I forgot my specs. அத இது கண்ணாடி மறந்துட்டேன்ப்பா. நீங்க கண்டினியூ பண்ணினே இருங்க. மாதுர்ய லீலா குணரூபநாம்னா தனலோலுபஸ்ய வந்தே குரு சரணாரவிந்தம் பிரதிஷனாஸ்வாத்வானலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் ரதிகேலி சீதை யாயாலி பீர்யோ கிருதிரவேக்ஷணீயா குஞ்சயூனோ ரதிகேலி சீதை யாயாலி கிருதிரவேக்ஷணீயா வந்தோ குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் சாட்சாத்ருத்வேன சாமஸ்தசாஸ்த்ரை உக்தஸ்ததா பாவ்யதவேவ சத்பி பிரபூர்ய பிரிய ஏவ தாஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान् गणिकुतोऽपि यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान् गणिकुतोऽपि ध्यायन्तु वंशस्य यक्ष श्री गुरु श्री शरणमरविन्दं ध्यायन्तु वंशस्य यक्ष वन्दे गुरु शरणमरविन्दं हरे कृष्ण कारुण्यगणगणत्वं संसारदावानललितलोका वन्दे गुरु श्री शरणमरविन्दं वन्दे गुरु श्री शरणमरविन्दं விஷ்ணு ரமவும் பாடுவோம் பார்த்தாச்சு. அரவிந்தம் विष्णुपदाय भूतले भक्ति स्वामी नामिने सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी विशेष शून्यवारिणी ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय निर्विशेष
सरस्वती गौरवाणी प्रचारिणे शून्यवादे आद्यनाय देशधारिणे नमस्ते सरस्वती गौरवाणी प्रचारिणे प्रभु प्रभो नित्यानंद शिवाशादी हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे गोविंद गोविंद राधा गोविंद राधे जय राधा राधा गोविंद गोविंद राधा गोविंद राधे जय गौरनिताय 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 जय गौरनिताय जय मधा प्रभुपदा प्रभुपदा जय जय प्रभुपदा हरि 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 बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि हरि बोल हरि हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा हरे कृष्ण माता जी प्रणाम माता जी हरे कृष्णा हरे कृष्ण माता जी हरे कृष्ण हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्णा माता जी हरे कृष्ण माता जी नमस्कार माता जी हरे कृष्णा हरे எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी माताजी हरे வாழ்க कृष्णा வளமுடன் थैंक यू हरे माताजी कृष्णा हरे कृष्णा माताजी हरे कृष्णा 49 माताजी இன்னைக்கு இந்த சாப்டர் முடிச்சிடலாம். ஸோ தேவர்களுடைய பக்தி, அதாவது அவர்கள் வந்து பகவானை நோக்கி அவர்கள் சொல்லக்கூடிய இதுதான் பிரார்த்தனைகள். அவர்கள் என்ன புரிந்து கொண்டார்களோ அதை தான் நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் மேலும் 49வது பதம் எல்லாரும் வந்து பின்னாடியே அது ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரபு சாயங்காலம் நீங்க இருக்க மாட்டீங்க இல்லைங்களா? மோகன்தாஸ் பிரபு தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு மாதாஜி டெஸ்ட் இல்லம்மா, டெஸ்ட் பத்தி சொல்லல. சாயங்காலம் 4 o'clock மோகன்தாஸ் பிரபுஜி கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ கிளாஸ் வந்து ஐ திங்க் உஷா மாதாஜி இருக்கீங்களா? ஐ திங்க் சம்படி பிரேமா மாதாஜி இன்னைக்கு நீங்க செஷன் எடுக்கிறீங்களா என்ன? நான் இல்ல மாதாஜி, நான் வேற யாரு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டீங்களா? வேற யார் எடுக்கிறது செஷனை? புஷ்பா மாதாஜி எடுப்பாங்கன்னு நினைப்பேன். அப்படிங்களா? ஓகே மாதாஜி நான் எடுக்கணும் மாதாஜி. மாதாஜி நான் எடுக்கிறேன் மாதாஜி. ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி. சரி சரி ஓகே, நீங்க எடுங்க. எத்தனை மணிக்கு மாதாஜி? 4 மணிக்கு. இன்னைக்கு 4 மணிக்கு கிளாஸ் இருக்கும். நாளையில இருந்து 6ல இருந்து 7க்கு இந்த ஒரு வாரம் மட்டும். அப்புறம் ராதிகாமா வந்த பிறகு மறுபடியும் 4 மணிக்கு. ஓகேங்களா? மாதாஜி நான் இன்னைக்கு எடுக்கணும் மாதாஜி. ராதிகாமா வந்த பிறகு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வாரம் எல்லாம் உங்களுக்கு கோலோக சார்ட் பத்தி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் நல்ல விவரமா தெரியணும் இல்லையா? நீங்க இருப்பீங்களா மாதாஜி? இன்னைக்கு 4 மணிக்கு மட்டும் இருக்க மாட்டேன் மாதாஜி. நாளையில இருந்து இருப்பேன் நான் 6 மணிக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். உஷா மாதாஜி இருக்காங்களா? நீங்க இருக்கு. இப்ப நான் எடுக்கிறேன் மாதாஜி. ஓகே
மாதாஜி அப்ப நாளைக்கு 6 மணிக்குன்றீங்க, நாளைக்கு அந்த டெஸ்ட் இருக்குல்ல? 5 மணிக்கு டெஸ்ட் நாளைக்கு. 5 மணிக்கு 5:30 5:13 போட்டிருக்கு மாதாஜி. 5:30 ஓகே. 5:30 எடுத்தா கூட நீங்க வந்து என்ன 1/2 மணி நேரம் தான் உங்களுக்கு ஆகும். என்ன ரேடியோ பட்டன் தானே ஒத்த போறீங்க இல்லையா? ஸோ ஒரு 10 நிமிஷம் தானே, உங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காது. நீங்க உங்க எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நான் ஐ வில் கண்டினியூ வித் கோலோகா சார்ட். ஓகே மாதாஜி. எஸ் மாதாஜி நீங்க இருக்கிறப்ப நான் சொல்றேன். ஓகே, நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. சரி, வேற யார் இன்னைக்கு எடுப்பீங்க? அப்ப பத்மா மாதாஜி இன்னைக்கு எடுக்கிறீங்களா கிளாஸ்? மாதாஜி. ஓகே, நீங்க எடுங்க. அது மோகன்தாஸ் பிரபுஜிக்கு சொல்றேன். உஷா மாதாஜி கூட ஐ வில் ஆஸ்கர் வெதர் ஷீ இஸ் அவைலபிளான்னு பார்த்துட்டு. ஓகே, ஸோ எல்லாருமே வந்து இந்த பதம் எத்தனை மணிக்கு மாதாஜி? 4 o'clock தானே? 4 o'clock. சரி, கிருஷ்ணா பிரபுஜிட்ட கொஞ்சம் சொல்லிடுங்க. கிருஷ்ணா பிரபுஜி வரமாட்டார் மோஸ்ட்லி இன்னைக்கு, அவருக்கு ஆபீஸ் டைமிங்ஸ் இருக்கிறதுனால. மோகன்தாஸ் பிரபுஜி தான் எடுப்பார் மாதாஜி. ஆமா, அவர் தான் இருப்பார். ஸோ யாவத் பலிந்தே அஜ ஹராம காலே யதா வயம் சான்னம் அதாம யத்ர யதோப ஏஷாம் தா இமே ஹி லோகா பலிம் ஹரந்தோ அன்னம் அதந்தி அனூஹா. லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாவத் பலிம் தேஜகராம் காலே யதா வயம் சான்னமதாம யத்ர யதோ பயேஷாம் தயிமே ஹி லோகா பலிம் ஹரந்தோன்னம் அகந்தி அனூகாஹா. யாவத் அவ்வாறு இருக்கக்கூடிய, பலிம் நிவேதனங்கள், தே உங்களுடைய, அஜ பிறப்பற்றவரே, ஹராம நிவேதனம் செய்வோமாக, காலே சரியான காலத்தில், யதா அந்த அளவிற்கு, வயம் நாங்கள், ச கூட, அன்னம் உணவு தானியங்கள், அதாம ஏற்றுக்கொள்வோமாக, யத்ர அதன் பிறகு, யதா அந்த அளவிற்கு, உபயேஷாம் உங்களுக்கும் எங்களுக்கும், தே எல்லா, இமே இந்த, ஹி நிச்சயமாக, லோகாகா ஜீவராசிகள், பலிம் நிவேதனங்கள், ஹரந்தக நிவேதனம் செய்யும் பொழுது, அன்னம் தானியங்கள், அகந்தி அதந்தி உண்போம், அனூகாகா தொல்லையின்றி. மொழிபெயர்ப்பு. பிறப்பற்றவரே, அனுபவிக்க தகுந்த தானியங்களையும் பிற உபயோகமுள்ள பொருட்களையும் உங்களுக்கு நாங்கள் நிவேதனம் செய்ய வேண்டிய வழிகளையும் மார்க்கங்களையும் பற்றி தயவு கூர்ந்து எங்களுக்கு அறிவுறுத்த வேண்டுகிறோம். இதனால் இவ்வுலகில் உள்ள நாங்களும் பிற ஜீவராசிகளும் தொல்லையின்றி எங்களை பராமரித்துக் கொள்ள முடியும் என்பதுடன் உங்களுக்கும் எங்களுக்கும் வேண்டிய வாழ்க்கை தேவைகளை எங்களால் சுலபமாக சேகரிக்க முடியும். பொருளுரை. விருத்தி அடைந்த உணர்வானது மனித வாழ்விலிருந்து துவங்குகிறது. இவ்வுணர்வு உயர் கிரகங்களில் உள்ள தேவர்களின் உருவில் மேலும் அதிகரிக்கிறது. பூமி பிரபஞ்சத்தின் மத்தியில் உள்ளது. மனித வாழ்வானது தேவர்களின் வாழ்வையும் அசுரர்களின் வாழ்வையும் இணைக்கும் வகையில் மத்தியில் உள்ளது. பூமிக்கு மேலுள்ள கிரக அமைப்புகள் தேவர்கள் எனப்படும் உயர்ந்த அறிவுள்ள ஜீவன்களுக்கு உரியவை ஆகும். அவர்களது பண்பாடு, இன்பம், சுகபோகங்கள், அழகு, கல்வி மற்றும் ஆயுள் முதலானவை இன்னும் அதிக முன்னேற்றமான நிலையில் இருந்த போதிலும் அவர்கள் எப்பொழுதும் முழு கிருஷ்ண உணர்விலேயே உள்ளனர் என்பதால் தேவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். எல்லா ஜீவராசிகளும் பகவானின் நித்திய தொண்டர்கள் என்ற உண்மையை இத்தகைய தேவர்கள் நன்கு அறிந்திருப்பதால் பரம புருஷருக்கு தொண்டு செய்ய அவர்கள் எப்பொழுதும் தயாராக உள்ளனர். பகவானால் தான் ஜீவராசிகளுக்கு எல்லா தேவைகளையும் அளித்து அவர்களை பராமரிக்க முடியும்
என்பதையும் அவர்கள் அறிவர். ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் தா ஏனம் அப்ருவன் ஆயதனம் ந பிரஜானீஹி யஸ்மின் பிரதிஷ்டிதா அன்னம் அதாமே முதலான வேத மந்திரங்கள் இவ்வுண்மையை உறுதி செய்கின்றன. பகவத்கீதையிலும் கூட எல்லா ஜீவராசிகளையும் பராமரிப்பவர் பூத பிரித் என்று பகவான் குறிப்பிடுகிறார். ஜனத்தொகை அதிகரிக்கப்படுவதால் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்ற கோட்பாடு இங்கு பகவத் பக்தர்களான தேவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் எப்படி உண்ண வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருப்பவர்களானால் அவர்கள் அனைவரையும் பகவானால் பராமரிக்க முடியும் என்பதை தேவர்கள் அறிவர். இறை உணர்வற்ற சாதாரண மிருகங்களைப் போல் வாழ விரும்பினால் வன விலங்குகளைப் போல் பசி பட்டினியுடன் அவர்கள் வாழ வேண்டியிருக்கும். வன விலங்குகளும் கூட பகவானால் தேவையான உணவு அளிக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. ஆனால் இறை உணர்வில் அவை முன்னேறவில்லை. அதை போலவே பகவானின் கருணையால் மனிதர்களுக்கும் உணவு, தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பால் போன்ற உணவுகள் அளிக்கப்படுகின்றன. ஆனால் பகவானின் இக்கருணையை மதித்து ஒப்புக்கொள்ள வேண்டியது மனிதர்களின் கடமையாகும். பகவானுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதை உணர்ந்து அவரால் அளிக்கப்பட்ட உணவை முதலில் அவருக்கு நிவேதனம் செய்தபின் அதை பிரசாதமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரமபுருஷருக்கு நிவேதனம் செய்த உணவை உண்பவர் உடல் மற்றும் ஆத்மாவின் பராமரிப்பிற்குரிய உண்மையான உணவை உண்கிறார் என்றும், ஆனால் தனக்கென உணவை தயாரித்து உண்பவன் உணவின் வடிவில் பாவத்தை மட்டுமே உண்கிறான் என்றும் கீதை 3.13 கூறுகிறது. இப்பாவச் செயல் ஒருவனை மகிழ்விக்காது அல்லது பஞ்சத்திலிருந்து விடுவிக்காது. அறிவற்ற பொருளாதார நிபுணர்கள் நினைப்பது போல் பஞ்சத்திற்கு ஜனத்தொகை அதிகரிப்பு காரணம் அல்ல. ஜீவராசிகளின் பராமரிப்பிற்கு பகவானால் அளிக்கப்படும் வெகுமதிகளுக்காக அவரிடம் மனிதன் நன்றியுடையவனாக மாறும் பொழுது சமூகத்தில் எந்த பற்றாக்குறையும் இருக்காது. இறை உணர்வற்ற ஒருவன் அவனது கடந்த கால நற்கருமங்களின் பயனாக தற்பொழுது செல்வச் சிறப்புடன் வாழக்கூடும். ஆனால் பகவானுடனான உறவை மறந்து விடும் பொழுது சக்தி வாய்ந்த பௌதீக இயற்கையின் சட்டப்படி அவன் பஞ்சத்தில் அடிபடும் நிலை விரைவில் வரும். ஒருவன் பக்தி வாழ்வை மேற்கொண்டால் அல்லாது சக்தி வாய்ந்த ஜட இயற்கை சட்டத்திலிருந்து அவனால் தப்ப முடியாது. அழகான வரிகள் இல்லையா? ஹாய் ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது இந்த வரிகள் எல்லாம் நம்ம படிக்கும் பொழுது நமக்கு சில கேள்விகள்லாம் வரும் இல்லையா? ஏன் ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டப்பட்டு இருக்காங்க? ஏன் ஒருத்தவங்க அவ்வளவு அதாவது அராஜகமான செயல்கள் எல்லாம், அக்கிரம செயல்கள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான அழகான எடுத்துக்காட்டு இந்த இடத்துல வந்து விளக்க உரையில நம்ம பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்காரு ஆக்சுவலி இல்லையா? சோ அதாவது முற்பிறவியினுடைய பயன் அப்போ அவன் ஆற்றிய நற்கர்மங்களால் இந்த பிறவியில அவனுக்கு வந்து நல்ல செல்வ செழிப்போ ஏதோ ஒண்ணுத்துல வந்து அவன் வந்து மேன்மையாக இருப்பான். ஆனால் அவன் அதை பெற்ற பிறகு இந்த ஜென்மத்தில் அவன் ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து அடுத்த பிறவில வந்து ரொம்பவுமே வந்து அடுத்த பிறவியோ இல்லை இந்த பிறவில கடைசியிலையோ அவன் வந்து அதற்கான தோல்வியை வந்து அவன் தழுவ வேண்டியிருக்கும். ஏனென்றால் அவன் ஆற்றிக்கொண்டிருந்த அந்த நற்காரியங்கள் வந்து அங்கேயே அவன் முற்றுப்புள்ளி வைத்து விட்டான். அதாவது இந்த விதமான அந்த வைபவங்களை அவன் பெறும்பொழுது, அதாவது அதிகமான ஒரு செல்வமோ இல்லை வந்து ஒரு பதவி இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் ஏற்படும் பொழுது அவனுக்கு அகங்காரம் என்பது விளைகின்றது. அந்த அகங்காரத்தினால் அவன் வந்து மறைக்கின்றான், தன்னையே மறைக்கின்றான். தான் பெற்ற இந்த செல்வம் யாரிந்த நமக்கு இதெல்லாம் வந்திருக்கு, யாருடைய கருணையால் நாம் இதெல்லாம் பெற்றிருக்கின்றோம் என்ற அந்த எல்லாம் வல்ல இறைவனையும் அவன் மறந்து விடுகின்றான் இல்லையா? சோ அவன் மறக்கும் பொழுது பக்தி என்பது அவன் செலுத்துவதில்லை. சோ அதனால அவனுடைய புண்ணியங்கள் எல்லாம் வந்து கரைய ஆரம்பிக்கின்றது இல்லையா? அந்த புண்ணியங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அவனுக்கு அந்த செல்வ செழிப்பு என்பது அவன் கையில் தங்கும். அதன் பிறகு அவன் வந்து அவனுடைய பாவச் செயல்களுக்கான
பலன்களை அவன் அனுபவிக்க தொடங்குகின்றான். அது இந்த பிறவியா இருக்கலாம், இல்லை அடுத்த பிறவியா இருக்கலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம். ஸோ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பிறந்ததிலிருந்தே ரொம்ப கஷ்டத்துல விழுந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய முந்தைய பிறவினுடைய பாவ கர்மங்களை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பொருள். ஸோ இதுல இருந்து நமக்கு நன்னா தெரியறது நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை நாம பிரபுபாதர் வந்து ஒவ்வொரு விளக்க உரையிலுமே உங்களுக்கு வந்து இதை வந்து கொடுத்துட்டே இருக்காரு இல்லையா. சில பேருக்கு தோணலாம் ஏன் இது வந்து திருப்பி திருப்பி பிரபுபாதர் சொல்கின்றார் என்றால், நம்ம திரும்பி திரும்பி சொன்னால் மட்டும்தான் நமக்கு ஆழ் மனசுல, அதாவது பசுமரத்தாணி போல பதியும். அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சில கருத்துக்கள் வந்து நமக்கு திரும்ப திரும்ப வழங்கப்படுகின்றது. ஏனென்றால் அதை நாம அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி உணர்ந்து அதை ஆழமாக நம்ம மனசில் வந்து பதிய வைத்து கொள்ள வேண்டும். அதாவது பசுமரத்தாணி போல நம்ம மனசுல வந்து பதிய வைக்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது இது இல்லையா. யாவத் வலிம் தே அஜ ஹராம காலே யதாவயம் சான்னம் அதாம யத்ரஹ. மேலும் யதோபயேஷாம் இமேஹி லோகா பலிம் ஹரந்தோ அன்னம் அதந்தி அனு ஆக. அதாவது யாவத் அவ்வாறு இருக்கக்கூடிய பலிம் நிவேதனங்கள் தே உங்களுடைய அஜ பிறப்பற்றவரே. இங்க தேவர்கள் வந்து பகவானை எவ்வாறு வந்து உரைக்கின்றார்கள் என்பதை நாம் ஆழமான கருத்துல வந்து மனசுல பதிவிக்கணும். அஜ எனக்கூடிய சொல் வந்து பிறப்பற்ற தன்மையை வந்து குறிக்கின்றது. அதனால அவரையே தேவர்கள் வந்து அவரை பகவானை பார்த்து பிறப்பற்றவர் என்று உணர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எடுத்துரைக்கிறதை வந்து நாமும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா. ஸோ இதை விட நமக்கு ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு வேத சாஸ்திரங்கள் எல்லாம் இல்லையா, ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி அந்த மாதிரி ஒரு இதுல எல்லாமே வந்து இந்த மாதிரி பகவானை வந்து அதாவது சொல்லக்கூடியது எல்லா பதங்கள் உண்டு இல்லையா. இப்ப வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானம் தான் வந்து பாகவதம் இல்லையா. சோ நாம பாகவதம் வேதாந்த சூத்திரம் வியாக்கியானம் யாரை பற்றி எடுத்துரைக்கின்றது? எல்லாம் வல்ல இறைவனுடைய செயல்கள், ரூபம், அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் எடுத்துரைக்கின்றது. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய அந்த வியாக்கியானத்துல வந்து பகவானை அஜா என்ற சொல்லில் வந்து தேவர்கள் வந்து அதாவது அழைக்கின்றார்கள் இல்லையா, அதை அவர் ரெப்ரசன்ட் பண்றாங்க. அப்போ பிறப்பற்றவர் என்பதை மீண்டும் இந்த இடத்துல வந்து நமக்கு ஊர்ஜிதமாக பகவத்கீதையிலையும் வந்து அதேதான் இல்லையா. பகவானே ஸ்வயம் சொல்கின்றார், நான் பிறப்பற்றவனாகிருந்தோம் இல்லையா. சோ எல்லாமே வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கின்றார். அந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்க்கும் பொழுது அந்த அவருடைய நிலையை நாம வந்து பக்குவமான முறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது நம்ம மனசை வளர்த்துக்கணும். கோலோக சாட் எதற்கு வந்தது? பகவானுடைய அவருடைய ஸ்தலத்தை பற்றி எடுத்துரைக்கிறதுக்காக தான் கோலோக சாட். ஆனால் நம்ம சவுத் இந்தியால பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து கன்வின்ஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா. அதற்காக தான் வந்து பகவானுடைய உயர்ந்த தலங்களை பற்றியும் அவருடைய அதாவது ரூபங்களை பற்றியும் தான் நாம் அந்த கோலோக சாட்ல படிக்க போறோம் இல்லையா. அதற்காக தான் இந்த ஆராய்ச்சி. ஸோ இதனுடைய ரெஃபரன்சஸ் எல்லாமே வந்து பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரதம், அதாவது பிருஹத் பாகவதாமிருதம், லகு பாகவாமிருதம் மற்றும் வந்து இது அதாவது ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி அவர்கள் எழுதியது இரண்டுமே. பிருஹத் பாகவதாமிருதம் வந்து சனாதன கோஸ்வாமி, லகு பாகவதாமிருதம் வந்து அதாவது ரூப கோஸ்வாமி. மேலும் வந்து பிரம்ம சமிதா, பிரம்மர் வந்து தப என்ன சொல்லக்கூடிய அந்த சொல்லிலிருந்து அவர் வந்து உணர்ந்து தவத்தை மேற்கொண்டு அவரிடம் பகவானிடம் வந்து வேத ஞானத்தை மேலும் வைகுண்ட லோகங்களை எல்லாமே வந்து காண்கின்றனர் இல்லையா. ஸோ அதாவது இருக்கக்கூடிய நம்ம இந்த இதுல சிருஷ்டிலே, அதாவது இந்த பகிரங்க சக்தியாலான இந்த மெட்டீரியல் பௌதிக இயற்கையிலே பிரம்மலோகத்தினுடைய அசம்பிளி தான். அதாவது பாத்தீங்கன்னா அரசவை வந்து ரொம்ப அற்புதமா இருக்குமா. யுதிஷ்ட மகாராஜர் கேட்டாராம், நாரத மகரிஷி வந்து யுதிஷ்ட மகாராஜா கிட்ட சொன்னாராம், அவங்க வந்து இந்திரபிரசத்துல வந்து அரண்மனையை
அமைக்கணும் அப்படிங்கிற அந்த இது வரும்போது இந்த 14 லோகங்கள்லே தேவேந்திரனுடைய அதாவது அரண்மனை தான் மிகவும் நன்னா இருக்கும்ன்றது வந்து கேள்விப்பட்டதாக யுதிஷ்டர் சொல்லும் பொழுது அதற்கு நாரத மகரிஷி சொல்வாராம், அதை விட இன்னும் மேன்மையானதாக இருக்கிறது வந்து பிரம்மருடைய லோகத்துல இருக்கக்கூடிய அவருடைய அரண்மனை, அதாவது அங்க இருக்கக்கூடிய அரசவை அப்படிங்கறத வந்து எடுத்துரைப்பாராம். சோ அதை விட இன்னும் மேன்மையானது எது? வைகுண்ட லோகங்கள். அதற்கு மேல வந்து அதாவது அயோத்தியை, அதற்கு மேல வந்து கோலோகம். அதாவது இந்த அவருடைய ரூபங்கள் மற்றும் அவருடைய விரிவங்கங்கள் அதை போன்றதுதான் வந்து முதலில் வந்து கோலோகம், கோலோகத்தினுடைய இன்னொரு விரிவங்கம் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லாமே என்பதை, கடைசி விரிவங்கம் தான் நம்முடைய இந்த பௌதீக உலகம் என்பதையும் நாம படிக்க போறோம். நாளையிலிருந்து நமக்கு இந்த கோலோக சார்ட்டை பத்தி ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். சோ அதனால அஜ என்பது பிறப்பற்றவர், முதலில் இருந்தவர் இல்லையா? அதாவது ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதீர் ஆதீர் கோவிந்தக. இதை நான் நிறைய வாட்டி உங்களுக்கு திருப்பி சொல்றதுக்கான காரணம், எஸ் நீங்க இதை வந்து ஆழமா பதிய வச்சுக்கணும். அநாதி என்பது அதாவது அநாதி காலம், முதன்மை காலத்திலிருந்து, அதாவது நம்மளுடைய இதுக்கு கற்பனைக்கும் எட்டாத காலகட்டங்களில் இருந்து இல்லையா, நம்மளால யூகிக்க முடியாது. காலத்தினுடைய அளவும் வந்து அவர்தான், காலத்தினுடைய சொரூபமும் பகவானே இல்லையா? அநாதி காலத்திலிருந்து, ஆதி அப்படின்னா முதன்மையானவர். அதே மாதிரி அஜ பிறப்பற்றவர். எல்லாம் வல்ல இறைவனுக்கு இத்தகைய நாமங்கள் உண்டு. அவருடைய நிலைகளை பற்றி இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. ஹராம நிவேதனம் செய்வோமாக. இப்ப தேவர்கள் வந்து நிவேதனம் செய்கின்றார்கள். காலே சரியான காலத்தில், யதா அந்த அளவிற்கு, வயம் தாங்கள், சா கூட, அன்னம் உணவு தானியங்கள், அதாம ஏற்றுக்கொள்வோமாக, எத்ர அதன் பிறகு, யதா அந்த அளவிற்கு, உபேஷயாம் உங்களுக்கும் எங்களுக்கும், தே எல்லாம், இமே இந்த, ஹி நிச்சயமாக, லோகா ஜீவராசிகள், பலிம் நிவேதனங்கள், அறந்த நிவேதனம் செய்யும் பொழுது, அன்னம் தானியங்கள், அதந்தி உண்போம், அணுகாக தொல்லையின்றி இல்லையா? யாருக்கு நாம படைத்து விட்டு உணவை ஏற்கொண்டால் நமக்கு தொல்லைகள் இருக்காது என்ற இதை பத்தி இந்த இடத்துல தேவர்கள் வந்து எடுத்துரைக்கின்றார்கள். சோ தேவர்கள் வந்து இதை உணர்ந்தவர்கள். எப்பொழுதுமே பகவானை வந்து அதாவது சமாதி எனக்கூடிய அந்த நிலையில் வந்து எப்பொழுதுமே வணங்கி கொண்டிருப்பவர்கள் தான் தேவர்கள். ஆனால் நம்மளை விட அவங்க வந்து மேன்மையானவர்கள். சதா சர்வகாலமும் பகவானை நினைத்து கொண்டு அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த செயல்களை அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் நாமளும் வந்து இயங்க வேண்டும். தேவர்களும் நமக்கு வந்து ஒரு ரோல் மாடல் தான் இல்லையா? சோ விருத்தி அடைந்த உணர்வானது மனித வாழ்விலிருந்து துவங்குகின்றது. அதாவது பகவானுடைய இந்த விருத்தி அடைந்த உயிர் வாழிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உணர்வு, கான்சியஸ்னஸ் எங்கிருந்து தொடங்குகின்றது? மனித வாழ்விலிருந்து தான் துவங்குகின்றது. இவ்வுணர்வு உயர் கிரகங்கள் உள்ள தேவர்கள் உருவில் மேலும் அதிகரிக்கின்றது. நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள் வரைக்குமே அது அதிகரிக்கின்றது. நாம தான் பேஸ். நம்ம உலகத்திலிருந்து, பூ உலகத்திலிருந்து தான் இந்த உணர்வு எனக்கூடிய அந்த இது வந்து அபிவிருத்தி ஆகின்றது. பூமி பிரபஞ்சத்தின் மத்தியில் உள்ளது இல்லையா? மனித வாழ்வானதும் தேவர்கள் வாழ்வையும் அவசரங்களின் வாழ்வையும் இணைக்கும் வகையில் நம்ம தான் பிரிட்ஜ். நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் வந்து we are the bridge இல்லையா? அதனால்தான் மனிதர்கள், இந்த உயிர்வாழிகள், இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய நாம வந்து அதாவது ததாசக்தி, நாம ஒண்ணு மேலையும் செல்ல முடியும், நம்மளால கீழையும் இறங்க முடியும் ததாசக்தி ஆளால இல்லையா? நம்ம எந்த குணாதிசயத்தோடு நாம வந்து செயல்பாடுகளை செய்கின்றோமோ அப்ப நாம அதற்கேற்ற ஒரு உலகத்தை தேர்ந்தெடுக்கணும். சத்வத்துல மேலோங்கும் பொழுது நம்ம இருக்கக்கூடிய மேலுலகங்களுக்கோ இல்ல வைகுண்டத்திற்கோ செல்லக்கூடிய பிராப்தியை பெறுகின்றோம். அதே மாதிரி ரஜோ மற்றும் ரஜோ இருந்தாலும் நம்ம இதே உலகத்துக்கு வரும். அதே தாம்சிக்கு இருந்தா நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் நாம வந்து தள்ளப்பட்டு விடுகின்றோம். சோ நாம தான் ஒரு பாலம் மாறி இணைப்பு இந்த இரண்டு உலகங்களுக்கு மத்தியில. அவர்களது பண்பாடு, அதாவது இன்பம், சுகபோகங்கள், அழகு, கல்வி மற்றும் ஆயுள், அதாவது தேவர்கள் இன்னும் அதிக முன்னேற்றமான நிலையில் இருந்தபோது நம்மளை விட அவங்க ஹையஸ்ட் இல்லையா? அவங்களுடைய வாழ்நிலை, ஆயுட்காலம், அவங்களுடைய கால நேரம், நமக்கு இங்க 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு இல்லையா? 24 மணி நேரம் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி கணக்கு. நமக்கு ஆயுட்காலம் 100. அதாவது மனிதனுக்கு வெவ்வேறு உயிர்களுக்கு அந்தந்த ஒரே நாள் ஆயுள் இருக்கக்கூடியது கூட உண்டு இல்லையா?
ஒரு பூவுக்கு வந்து ஒரு நாள் தான் ஆயுள். அந்த மாதிரி அந்த பூ மலர்ந்து வந்து சாயங்காலத்துக்குள்ளேயே வந்து அது வாடத் தொடங்கிவிடும். அது மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிக்குமே ஆயுட்காலம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி நமக்கு மேல இருக்கக்கூடிய தேவ உலகங்களையுமே வந்து அவர்களுடைய காலகட்டங்கள் இல்லையா, அவர்களுடைய காலம், அதாவது 12 ஆண்டுகள் வந்து நம்மளுடைய 12 ஆண்டுகள் வந்து அவர்களுக்கு வந்து ஓராண்டு அப்படி கணக்கு. பிரம்மலோகத்திற்கு இன்னும் வேற கணக்கு. ஒவ்வொரு உலகத்திற்கும் ஒவ்வொரு காலகட்டம் என்பது உண்டு. ஸோ அது மாதிரி அந்த முரல் பண்பாடு, அவர்களுடைய பண்பாடு இல்லையா, இன்பம், அவர்களுடைய சுகமே டிஃபரெண்ட். இன்பம், சுகபோகங்கள், அழகு, கல்வி, இவை அனைத்துமே ஆயுள் முதனையாவை இன்னும் அதிக முன்னேற்றமான நிலை இருந்த போதிலும், நம்மளை விட அவங்களுக்கு ஜாஸ்தி இல்லையா, இருந்த போதிலும் அவர்கள் எப்பொழுதும் முழு கிருஷ்ண உணர்விலே உள்ளனர் என்பதும் தேவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர் இல்லையா. எப்பொழுதுமே பகவானுடைய நினைவில் வந்து தங்களை வந்து நிலைப்படுத்திக் கொள்கிறார்கள் தேவர்கள். எல்லா ஜீவராசிகளும் பகவானின் நித்திய தொண்டர்கள் என்ற உண்மையை இத்தகைய தேவர்கள் நன்கு அறிந்திருப்பதால் பரமபுருஷருக்கு தொண்டு செய்ய அவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றனர் இல்லையா. பகவானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அவருடைய நாமங்களை பாடியும் இல்லையா பஜிசி, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அதாவது பகவானுக்கு புகழாரங்கள் சூட்டி, அதாவது பஜதாம் அப்படின்னாலே வந்து அவருக்கு நம்ம வந்து புகழாரங்களை சூட்டுகின்றோம் என்று பொருள், வணங்கி. சோ உண்மையை இத்தகைய அவர்கள் நன்கு அறிந்திருப்பதால் பரமபுருஷருக்கு தொண்டு செய்ய அவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றனர் இல்லையா. பகவானால் தான் ஜீவராசிகளுக்கு எல்லா தேவைகளையும் அளந்து அவர்களுக்கு பராமரிக்க முடியும் என்பதை அவர்கள் அறிவர் இல்லையா. அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவையான உணவை வந்து வழங்க வல்லவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். இந்த இடத்துல வந்து உணவுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இந்த ஷார்டேஜ் ஆஃப் ஃபுட் எல்லாமே மனிதர்களால் அதாவது ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதான். சோ ஏகோ பகுனாம் ஏோ விதாதி காமான் தான் ஏனம் அப்ருவன் அயதனம் நா பிரஜானி யஸ்மின் பிரதிஷ்டா அன்னம் அதாமே. அது அப்படின்னா இந்த மந்திரங்கள்ல இருந்து நம்ம வந்து ஏகோ பகுனாம், அதாவது யோ விதாதி காமான் நா ஹேனம் அப்ருவன் அயதனம், அதாவது ஆயதனம் நமக்கு தேவையான அதாவது செல்வங்கள் மற்றும் நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் இல்லையா, அனைத்தையுமே இந்த பிரபஞ்சத்துல வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். ஆனா அதை நாம வந்து ஈக்குவலா நம்ம எடுத்துட்டு போறது கிடையாது இல்லையா. அந்த இது நம்ம கிட்ட இல்ல. சோ நம்மளுடைய வாழ்நிலையை வந்து எப்பவுமே ஒருத்தர் வந்து மேம்பாடோட வாழணும்னு நினைச்சுட்டு அவர்களுடைய கோட்டாவை அதிகரிச்சுக்கிறோம் இல்லையா. இதைதான் ஈஷோபனிஷத்துல கூட வந்து கோட்டா சிஸ்டம் பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே இவ்வளவு கோட்டான்னு உண்டு. அந்த கோட்டாவை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கலாம். அதற்கு மேற்பட்டு நாம் எடுத்து செல்லும் பொழுது நம்ம வந்து அதை அடையணும்ன்ற ஒரு இது இல்லையா, அதற்கான ஏற்படக்கூடிய அந்த முயற்சி வந்து நம்மளை வந்து பந்தத்திற்கு அதாவது ஆட்கொள்ளப்படுகின்றோம். ஒருவருடைய கோட்டா வந்து பகவான் தான் நிர்ணயிக்கணுமே ஒழிய நாம நிர்ணயிக்க கூடாது, அது தவறு. அதனால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் நம்மையே சேரும். அதனால நமக்கு பகவான் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். சோ இது அடுத்தவர்களுக்கு மிக நன்மையான பலனும் நமக்கு வந்து ஒரு சாதாரண பலனும் இல்லை, வந்து ரொம்ப மோசமான பலனும் வந்திருக்குன்னா அது நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம கிடைக்க பெறுகின்றோம். பகவான் எதையும் செய்யறது கிடையாது. ஆனா அனைவருக்குமே வந்து அனைத்தையுமே வழங்கியிருப்பவர். ஆனால் நாம் அதை தவறாக உபயோகப்படுத்துகின்றோம். சோ மந்திரங்கள் இவ்வுண்மையை உறுதி செய்கின்றன. பகவத்கீதையில கூட எல்லா ஜீவராசிகளையும் பராமரிப்பவர் இல்லையா பகவான், பூத பிரத் என்று அதாவது ஸ்லோகங்கள்ல வருது. சோ என்று பகவான் குறிப்பிடப்படுகிறார். சோ ஜனத்தொகை அறிப்பதால் உணவு பற்றாக்குறை, நம்ம கூட இந்த ஃபேமிலி பிளானிங் எல்லாமே கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்குது இல்லையா. ஸோ ஃபேமிலி பிளானிங் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பகவானின் பக்தி தொண்டில் நம்ம பிள்ளைகளை பெற்றாலாம், பகவானின் பக்தி தொண்டில் அவர்களை வந்து செயலாற்றுவதற்கு நம்மளால அவங்களை வந்து வழிநடத்த முடியும் என்றால் நாம எத்தனை பிள்ளை வேண்டும் என்றாலும் பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து நம்முடைய பௌதிக லாபத்திற்கு அதை வந்து அடையணும், மேலும் அதை வந்து அதாவது ஸ்வீகரித்து மற்றும் அதில் ஆனந்தம் கொள்ளணும்னு நினைச்சா அதற்கு நம்ம பிள்ளைகள் பெற வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஆஸ் பர் சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் பிரகாரமே ஒரு குழந்தையை பெறுவதற்கு கூட பகவானின் தொண்டிற்காக நினைத்து கொண்டு பெற வேண்டும். சோ இங்கு பகவத் பக்தர்களான தேவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை இல்லையா. எத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் எப்படி உண்ண வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்களானால் இல்லையா. சோ எவ்வாறு உண்ண வேண்டும், மிக குறைவாக உண்பதோ இல்லை மிக அதிகமாக உண்பதோ அது இரண்டுமே தவிர்க்க வேண்டும். மிதமான அந்த இதுலதான் நம்மளுடைய உணவை வந்து நம்ம எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் அனைவரையும் பகவானால் பராமரிக்க முடியும் என்பதை தேவர்கள் அறிவர். இறை உணர்வற்ற
சாதாரண மிருகம், அதாவது மனிதர்கள் மிருகங்களைப் போல் வாழ விரும்பினால் வனவிலங்குகளைப் போல பசி பட்னியும் அவர்கள் வாழ வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால்தான் நம்ம வந்து இறை உணர்வு அற்ற செயலில் அந்த நிலையில் இருக்குமானால் நாம வந்து பக்தி கொள்ள முடியாது. நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உணவை வந்து நாம பகவானுக்கு வந்து சமர்ப்பிப்பதே கிடையாது. அதை வந்து நம்ம பிரசாதமாக மாற்றாமல் நாம் உண்ணும் பொழுது அது இன்னும் வேண்டும் வேண்டும் என்று நம்ம வந்து உண்ணும் பொழுது சில சமயங்களை நம்ம வந்து அதிகமாக உண்பது இல்லைன்னா குறைவாக உண்பது. அதனால்தான் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் ஃபுட் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் தானியங்கள், சில சமயங்கள்ல வந்து பருப்பு, இதெல்லாமே விலை ஏற்றத்தை பார்க்கிறோம் இல்லையா? எல்லாருமே ஆனியன், இதுக்கு தக்காளி, இது எப்பவுமே வந்து நமக்கு ஹிட்டா இருக்கும். ஸோ அது மாதிரி சிலது எல்லாமே வந்து நம்ம வந்து அதிகமாக உபயோகப்படுத்துறது அல்லது பதுக்கி வைக்கிறது, அந்த நிலையில் இருக்கும் பொழுது சடனா நம்ம வந்து பிரைஸ் ரைஸ் பண்ணி நம்ம வந்து விற்று லாபத்தை பெறுகின்றோம். இது எல்லாமே வந்து நாமளா ஏற்படுத்தக்கூடிய, அதாவது அதாவது இல்லாத தன்மையை வந்து நாம தான் வந்து வெளிப்படுத்துகின்றோம். பகவானுடைய படைப்பில் அனைத்துமே பகவான் கொடுத்திருக்கார். ஆனால் அதை வந்து சமநோக்கோட கருதி நாம அதை உபயோகப்படுத்த வேண்டும். அடுத்தவர்களுக்கும் அது கிடைக்கணும் என்று நினைச்சு நம்முடைய கோட்டா எவ்வளவோ அது மட்டுமே நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கான பக்குவத்தை நாம பெற வேண்டும். ஸோ இல்லை என்றால் அது வந்து அந்த உணவு வந்து பிரசாதமே அல்ல. நம்முடைய அதாவது புலனுகர்ச்சி மற்றும் பலநோக்கு செயல்களுக்காக உண்ணக்கூடிய, அதாவது செயல்களுக்காக நாம வந்து அதை ஸ்வீகரிக்கின்றோம். அப்படிப்பட்ட உணவை நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாவ விளைவுகளுக்கு நாம வந்து பந்தப்படுகின்றோம் இல்லையா? வனவிலங்குகளும் கூட பகவானால் தேவையான உணவு அளிக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன இல்லையா? ஆனால் இறை உணர்வில் அவை முன்னேறவில்லை இல்லையா? அதை போலவே பகவானின் கருணையால் மனிதர்களுக்கு உணவு தானியங்கள், காய்கறிகள், பழம் மற்றும் பால் போன்ற உணவுகள் வந்து அளிக்கப்படுகின்றன. ஆனால் பகவானின் இக்கருணையை மதித்து ஒப்புக்கொள்ள வேண்டியது மனிதனுடைய கடமையாகும். இட் இஸ் அ பார்ட் ஆஃப் டியூட்டி. அதாவது நம்ம ஏதோ பெரிய தியாகம் பண்ற மாதிரி கிடையாது டெய்லி நைவேத்தியம் பண்றது. ஸோ இட் இஸ் அவர் டியூட்டி. அவர் நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம அவருக்கு முதல்ல சமர்ப்பணம் செய்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்வீகரிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. பகவானுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதை உணர்ந்து அவரால் அளிக்கப்பட்ட உணவை முதலில் அவருக்கு நிவேதனம் செய்த பின் அதை பிரசாதமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ப்ரொசீஜரே இல்லையா? நாம் எல்லோருமே நன்றி கடன் பட்டவர்கள் பகவானுக்கு. ஸோ அவருடைய ஆற்றலால் இவை எல்லாம் விளைகின்றன. இந்த இடத்துல நமக்கும் கிடைக்க பெறுகின்றது. அவ்வாறு கிடைக்க பெறக்கூடிய அதை நாம வந்து நிவேதனமாக படைத்து விட்டு உண்ண வேண்டும். பரமபுருஷருக்கு நிவேதனம் செய்த உணவை உண்பவர் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். அதை பற்றி நாம கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஸோ ஆத்மாவின் அந்த உணவு ஆத்மாவை சுத்திகரிக்கின்றது இல்லையா? பேசிக்கலி அந்த நிவேதனமாக படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கும் போது நம்மில் இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் வெளியேறுகின்றன. ஸோ நம்ம கிட்ட இருக்க அந்த கலங்கங்கள் எல்லாம் பொறாமை இல்லையா, அதுக்கப்புறம் பேராசை, இவையெல்லாம் நம்ம கிட்ட இருந்து கலைந்து விட்டால் நம்ம இருக்கிறது மீதம் இருக்கிறது என்ன? இந்த ஆத்மா மட்டும்தான். அதுதான் தூய்மையான நிலையை அது அடைகின்றது. ஆனால் தனக்கென உணவை தயாரித்து உண்பவன், இது 13.3 சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? உணவின் வடிவில் பாவத்தை மட்டுமே உண்கின்றான் என்று கீதை கூறுகின்றது. கரெக்ட் இல்லையா? ஏன்னா அதனால் வந்து ஏற்படக்கூடிய அந்த சிறு பாவத்தை அவன் வந்து தவிர்க்கிறது கிடையாது. முன்னவே நான் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி, அதாவது மரம் செடி கொடிகள் எல்லாமே வந்து மிக தாழ்வான உணர்வு நிலை பெற்றது இல்லையா? அதை நம்ம வெட்டினாலும் அது எதுவுமே வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாது. அந்த மாதிரி அதுக்கும் உயிர் உண்டு. அதனால அந்த உயிரை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா we are actually பறிக்கக்கூடிய ஸ்தானம் தான். அந்த உணர்வை நாம கட் பண்ணி போட்டுறோம் இல்லையா? மேலும் ஆனா வளர்றது கட் பண்ணாலுமே வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடியதுதான் வந்து மரம் செடி கொடிகள். ஸோ அந்த உணவை, அந்த சிறு பாவத்தை நாம தவிர்த்து தான் உண்ணணும். அதுக்கு தான் பகவானுக்கு நிவேதனம். பகவானுக்கு நிவேதனம் எதற்கு படைக்கின்றோம் என்பதை உணர்ந்து, ஸோ நாம அந்த உணவினால் வரக்கூடிய அந்த சிறு பாவத்தை தவிர்க்கணும்னா பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். ஸோ பகவானுடைய கருணையால், அவருடைய கடைக்கண் பார்வையால் அந்த பாவம் வந்து விலக்கப்படுகின்றது. ஸோ நினைப்பது போல, அதாவது அறிவற்ற பொருளாதார நிபுணர்கள் நினைப்பது போல பஞ்சத்திற்கும் ஜனத்தொகைக்கும் வந்து ஜனத்தொகை அதிகரிப்பு வந்து காரணமே கிடையாது. ஜீவராசிகளின் பராமரிப்புக்கு பகவானால் அளிக்கப்படும் வெகுமதிகளுக்காக அவரிடம் மனிதன் நன்றியுடையவனாக மாறும் பொழுது சமூகத்தில் எந்த பற்றாக்குறையுமே இருக்காது. we should always have that இல்லையா? கர்டசி என்பது நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே இருக்கணும். அடுத்தவங்களால நம்ம வந்து ஆதாயப்பட்டோம்னா அவங்களை பார்த்து நம்ம கண்டிப்பா வந்து கருணை கொள்ள வேண்டும், அல்லது நம்ம வந்து அந்த மரியாதையை வந்து நம்ம வந்து திருப்பி செலுத்தணும். கர்டசி இல்லையா? நாமும் வந்து அவங்களுக்கு அந்த ரெசிப்ரோகேட் பண்ணணும்.
அதே மாதிரிதான் எல்லாம் பகவான்கிட்ட கிடைச்ச இந்த மூலப்பொருட்கள், உணவு தானியங்கள் எல்லாமே வந்து அவருக்கு உணவு படைத்து நாம சாப்பிடும் பொழுது அதுதான் அவருக்கு நாம செய்யக்கூடிய கிராட்டிடியூட், அதாவது மரியாதைகள் மற்றும் நன்றிகள். ஜீவராசிகளின் பராமரிப்புக்கு பகவானால் அளிக்கப்படும் வெகுமதிகளுக்காக அவரிடம் மனிதன் நன்றியுடையனாக மாறும் பொழுது சமூகத்தில் எந்த பற்றாக்குறையுமே இருக்காது. எல்லாரும் இந்த மாதிரி செய்தா பற்றாக்குறை என்பதும் இருக்காது. இறை உணர்வற்ற ஒருவன் அவனது கடந்த கால நற்கர்மங்களின் பயனாக, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, நற்கர்மங்களின் பயனாக தற்பொழுது செல்வ செழிப்புடன் அவன் வாழக்கூடியும் இல்லையா. ஆனால் பகவானுடைய உறவை அவன் மறந்து விடும் பொழுது இல்லையா, சுத்தமா மறந்த பிறகு சக்தி வாய்ந்த பௌதிக இயற்கையின் சட்டப்படி இல்லையா, சோ இங்க இருக்கக்கூடிய அந்த சட்டப்படி யார் ஆள்றது, மாயாதேவி இல்லையா, அவன் பஞ்சத்தில் அடிப்படும் நிலைக்கு விரைவில் வரும். சோ மாயையில் சிக்கிக்கொண்டு அவன் வந்து தவறான காரியங்கள் எல்லாம் ஈடுபடும் பொழுது அவனுடைய செல்வம் எல்லாம் கரைந்து இறுதியில வந்து உணவு உண்பதற்கே இல்லாத நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இயற்கை நாம ஒன்று இருந்தால், ஸ்பிரிச்சுவல் இருந்தா நமக்கு மாயா சக்தி தூரமாக சென்று விடுவாள். நாம வந்து ஸ்பிரிச்சுவலே இல்ல, அதாவது ஆன்மீகத்திலே இல்லைன்னா நாம மாயையிலே கட்டுண்டு ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவு பெரிய பிசினஸ் பர்சனா கூட இருக்கட்டும், அவருக்கும் ஒரு நாள் அடி சறுக்கும். ஆக்சுவலி பக்தி இல்லை என்றால் அதுல நம்ம எதையுமே மேன்மையாக காண முடியாது. ஒருவன் பக்தி வாழ்வை மேற்கொண்டால் அல்லாது சக்தி வாய்ந்த ஜட இயற்கை சட்டத்திலிருந்து அவனால் தப்பவே முடியாது. பக்தி கொண்டால் மட்டுமே இங்க இருக்கக்கூடிய பௌதீகத்திலிருந்து அவனுக்கு வந்து அந்த கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை, இல்லை என்றால் அவனுக்கு விடுதலை கிடையாது. எஸ், மணிமேகலை மாதாஜி எல்லாரும் இதை திருப்பி சொல்லுங்க. 50 துவம் நாஹ சுராணாம் அசி சான்வயானாம் கூடஸ்த ஆத்யஹ புருஷஹ புராணஹ த்வம் தேவ சக்யாம் குணகர்ம யோனௌ ரேதஸ்து அஜாயாம் கவிம் ஆதேதே அஜஹ. மணிமேகலை மாதாஜி வாசிங்க, எல்லாரும் மியூட்ல போங்க. ஹரே கிருஷ்ணா. त्वम्न सुराणाम् असि सान्वयानां कूटस्थ आद्यः पुरुषः प्राणः त्वं देव सत्यां गुणकर्म योनौ रेतस्तु अजायां कविम् आददे अजः. त्वं பகவானாகிய தாங்கள், ந எங்களின், சுராணாம் தேவர்களின், அசி தாங்களே, ச சன்வயானாம் ச அன்வயானாம் வேறுபட்ட தகுதிகளுடன், கூடஸ்த மாற்றம் இல்லாதவர், ஆத்திய உயர்ந்தவர் இல்லாதவர், புருஷ மூலப்புருஷர், புராண ஆதியானவர், துவம் தாங்கள், தேவ பகவானே, சக்தியாம் சக்தியிடம், குணகர்ம யோனவ் பௌதீக குணங்கள் மற்றும் செயல்களின் காரணத்திற்கு, ரேதக பிறப்பிற்குரிய விந்து, தூ உண்மையில், அஜாயாம் பெறுவதற்கு, கவிம் மொத்த ஜீவராசிகள், ஆததே ஆரம்பித்தீர்கள், அஜக பிறப்பற்றவர். மொழிபெயர்ப்பு: பகவானே, நீங்கள் தேவர்களையும் பலதரப்பட்ட ஜீவராசிகளையும் தோற்றுவித்த மூலப்புருஷர் என்றாலும் நீங்கள் ஆதி புருஷரும் மாற்றமற்றவரும் ஆவீர். உங்களை விட உயர்ந்தவர் அல்லது உங்களுக்கு காரணமானவர் எவரும் இல்லை. மொத்த ஜீவராசிகளுக்குரிய விந்தால் நீங்கள் புறச்சக்தியை கருவுற செய்திருப்பினும் பிறப்பற்றவராக இருக்கிறீர்கள். பொருளுரை: எவரிலிருந்து எல்லா உயிரினங்களும் உற்பத்தியாகின்றனவோ அந்த பிரம்மா முதற்கொண்டு மற்ற எல்லா ஜீவன்களுக்கும் தந்தை ஆதி புருஷனான பகவான் ஆவார். இருப்பினும் பரம தந்தைக்கு வேறு தந்தை இல்லை. பிரம்மா முதலான எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தந்தை இருக்கிறார். ஆனால் அந்த தந்தையாக உள்ள பகவானுக்கு தந்தை இல்லை. பௌதீக உலகிற்கு அவர் வரும் பொழுது ஜட உலக விதியை மீறாதிருப்பதற்காக அவரது சிறந்த பக்தர்களுள் ஒருவரை தமது தந்தையாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அவர் பரம புருஷர் என்பதால் யாரை தமது தந்தையாக ஏற்றுக்கொள்வது என்ற சுதந்திரம் அவருக்கு உண்டு. உதாரணமாக, நரசிம்ம அவதாரத்தில் பகவான் தூணிலிருந்து வெளிவந்தார். பகவான் ஸ்ரீ ராமரின் தாமரை பாதங்கள் தொட்டதால் கல்லிலிருந்து அகலிகை வெளிவந்தாள். பகவான் பரமாத்மாவாக எல்லா ஜீவராசிகளின் இதயங்களில் இருந்தாலும் அவர் மாற்றமற்றவராகவே இருக்கிறார். ஜட உலகில் உள்ள ஜீவராசி அவனது உடலை மாற்றுகிறான்.
ஆனால் ஜட உலகில் இருக்கும் பொழுது பகவான் மாற்றமற்றவராக இருக்கிறார். இது பகவானின் தனிப்பட்ட உரிமையாகும். பகவத்கீதை 14.3 உறுதி செய்வது போல் பகவான் பௌதீக சக்தியை கருவுறச் செய்கிறார். இவ்வாறாக முதல் தேவரான பிரம்மா முதல் அற்ப எறும்பு வரை உள்ள எல்லா உயிரினங்களும் மொத்த ஜீவராசிகளிலிருந்து வருகின்றனர். எல்லா உயிரினங்களும் பிரம்மாவாலும் புறச்சக்தியாலும் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஆனால் பகவான் தான் அனைவருக்கும் ஆதியான தந்தையாவார். பரமபுருஷருக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இடையில் உள்ள உறவு தந்தைக்கும் மகனுக்கும் உள்ளதை போன்ற உறவாகும். சமத்துவ உறவல்ல. சில சமயங்களில் அன்பால் ஒரு மகன் தந்தையை மிஞ்சிவிடக்கூடும். ஆனால் தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவானது மேலானவருக்கும் கீழ்ப்பட்டவருக்கும் உள்ள உறவாகும். பிரம்மா மற்றும் இந்திரன் வரையுள்ள ஜீவராசிகள் எவ்வளவு சிறந்தவராக இருப்பினும் அவர்கள் பரமபிதாவுக்கு கீழ்ப்படிந்த நித்திய தொண்டர்கள் ஆவர். எல்லா ஜட இயற்கை குணங்களுக்கும் மூல பிறப்பிடமாக இருப்பது மகத்தத்துவம் ஆகும். ஜீவராசிகள் தங்களுடைய முற்கர்மங்களுக்கு ஏற்ப தாயான ஜட இயற்கையால் அளிக்கப்படும் உடல்களை ஏற்று ஜட உலகில் பிறக்கின்றன. உடல் ஜட இயற்கையால் அளிக்கப்படுகிறது. ஆனால் ஆத்மாவோ பரமபுருஷரின் பின்ன பகுதியாகும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. त्वं न शूराणां अशिशान्यवायानां कूढहस्त आत्यः पुरुषः पुराणः त्वं देवसक्तायां गुणकर्मयोनौ रेदस्तु अजायां கவிம் ஆததே அஜஹ. துவம் பகவானாகிய தாங்கள், நா எங்களின், சுரானாம் தேவர்களின், அசி தாங்களே, சா அந்யவயனாம் வேறுபட்ட தகுதிகளுடன், கூடஸ்த மாற்றமில்லாதவர், ஆத்ய உயர்ந்தவர் ஆத்ய உயர்ந்தவர் இல்லாதவர் இல்லாத ஏதோ தப்பா இருக்கு. புருஷ மூல புருஷர், புராண ஆதியானவர், துவம் தாங்கள், தேவக பகவானே, சத்யாம் சக்தியிடம், குணகர்ம யோனக பௌதீக குணங்கள் மற்றும் செயல்களின் காரணத்திற்கு, ரேதக பிறப்பிற்குரிய விந்து, தோ உண்மையில், அஜாயாம் பெறுவதற்கு, துவம் கவிம் மொத்த ஜீவராசிகள், ஆததே ஆரம்பித்தீர்கள், அஜக பெறப்பட்டவர். சோ இந்த ஸ்லோகத்துல நம்மளுடைய அதாவது தேவர்கள் மற்றும் மனிதர்களுடைய பிறப்பு பகவானால் அதாவது அவருடைய வீரியத்திலிருந்து தோன்ற அந்த விதைகளிலிருந்து தான் இந்த பௌதிக இயற்கையை கருவுறச் செய்கின்றார் இல்லையா? அதை மீண்டும் தேவர்கள் இங்க நினைவு கூர்கிறார்கள். சோ பகவானே, நீங்கள் தேவர்களையும் பலதரப்பட்ட ஜீவராசிகளையும் தோற்றுவித்த மூல புருஷர் என்றாலும் நீங்கள் ஆதி புருஷரும் மாற்றவற்றவருமான அற்றமாவீர். அதாவது அவர்தான் மூல காரணம், அதனால்தான் மூல புருஷர். ஆனால் அவருடைய நிலை என்ன? ஆதி, அதாவது அவர்தான் முதன்மை என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை விட உயர்ந்தவர், அது உங்களுக்கு காரணமானவர் எவருமே இல்லை இல்லையா? பகவானை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. அவர் உருவாவதற்கான காரணமானவரும் ஒருத்தரும் கிடையாது. நமக்கெல்லாம் தந்தை அவர், ஆனால் அவருக்கு தந்தை கிடையாது. அவரே முதன்மையானவர் என்று எடுத்துரைக்கக்கூடிய கருத்து இந்த இடத்துல. மொத்த ஜீவராசிகளுக்குரிய விந்தால் நீங்கள் புறச்சக்தியை கருவுற செய்திருப்பதும் பிறப்பற்றவராக இருக்கிறீர்கள் இல்லையா? சோ எல்லா பிற ஜீவராசிகளையுமே பகவான் படைக்கின்றார். ஆனால் அதற்கு இந்த பௌதிக இயற்கையை பகவான் கருவுற செய்கின்றார். சோ அவர் ஆனா பிறப்பற்றவர், அனாதி என்பது சொல்லப்படுகின்றது. எவரிலிருந்தும் எல்லா உயிரினங்கள் உற்பத்தி ஆகின்றனவோ அந்த பிரம்மா இல்லையா, இரண்டாம் படைப்பு பிரம்மர் தான் செய்கின்றார். சோ முதற்கொண்டு மற்ற எல்லா ஜீவன்களுக்கும் தந்தை ஆதி புருஷரான பகவான் ஆவார். இருப்பினும் பரம தந்தைக்கு வேறு தந்தை கிடையாது. அதாவது அவருக்கு தந்தை கிடையாது இல்லையா? அவர் அனாதி காலத்திலிருந்து முதன்மை ஆன ஒரு நபர் இல்லையா? சோ அது பகவான் அவருக்கு தந்தை கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பிரம்மா முதலான எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தந்தை இருக்கின்றார். ஆனால் தந்தையாக உள்ள பகவானுக்கு தந்தை கிடையாது. பௌதிக உலகிற்கு அவர் வரும் பொழுது ஜட உலக விதியை மீறாதிருப்பதற்கு, ஏன்னா அவரும் ஒரு ரோல் மாடலா இருக்கணும். அதுக்காக தான் இங்கே வரும்போது ஒரு தந்தையை ஏற்கின்றார். சோ இந்த பௌதிக சட்டத்திட்டங்களுக்கு ஏற்றவாறுதான் பகவானுடைய அவதாரம் எல்லாமே செயல்படுகின்றது. அவரது சிறந்த பக்தர்களுள் ஒருவரை தமது தந்தையாக அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் அவர்
பரமபுருஷர் என்பதால் யாரை தமது தந்தையாக ஏற்றுக்கொள்வது என்ற சுதந்திரம் என்பது அவருக்கு உண்டு இல்லையா? சோ நமக்கு எல்லாமே அந்த சுதந்திரம் கிடையாது. நமக்கு தாய் தந்தை இன்னாருக்கு நாம பிறக்க வேண்டும் என்பதை எங்கேயாவது நம்ம வந்து கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்றோமா? கிடையவே கிடையாது. ஆனால் பகவானை வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கும் பொழுது இன்னார் தன்னுடைய தாய் தந்தை, இப்போ கல்கி அவதாரத்திற்கு கூட எந்த கிராமத்தில் அவருடைய தந்தை யார் என்பது எல்லாமே ஆல்ரெடி பாகவதத்துல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமும் அந்த முதல் கேண்டோல படிச்சிருக்கோம் இல்லையா? சோ உதாரணமாக நரசிம்ம அவதாரம் வந்து பகவான் தூணிலிருந்து வெளிவந்தார். பகவான் ஸ்ரீ ராமரின் தாமரை பாதங்களை தொட்டால் கல்லிலிருந்து அகலிகையும் வந்து பிறந்தாள் இல்லையா? பகவான் பரமாத்மாக எல்லா ஜீவராசிகளின் இதயங்களிலுமே இருக்கின்றார் இல்லையா? அவர் மாற்றவற்றவராகவே இருக்கின்றார். எந்த ஒரு மாற்றத்திற்கும் அவர் உட்பட்டவர் கிடையாது. சோ ஜட உலகில் உள்ள ஜீவராசி அவனது உடலை வந்து மாற்றுகின்றான் இல்லையா? புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். சோ இந்த உடலை ஏற்ற பிறகு சில காலம் வாழ்கின்றோம், வயோதிகம் மடிகின்றோம், மீண்டும் வந்து இன்னொரு உடலை நாம வந்து ஏற்கின்றோம். சோ ஆனால் ஜட உலகில் இருக்கும் பொழுது பகவான் மாற்றவற்றவராக இருக்கின்றார். இது பகவானின் தனிப்பட்ட உரிமையாகும் இல்லையா? அவருக்கே இருக்கக்கூடிய பர்சனல் பாத்தீங்கன்னாக்கா த ரைட்ஸ். அதுல வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது. சோ பகவத்கீதை மேலும் 14.3 வந்து உறுதி செய்வது போல பகவான் பௌதீக சக்தியை கருவுறச் செய்கின்றார், இம்பிரக்னேட்ஸ் இல்லையா? சோ இவ்வாறு முதல் தேவரான பிரம்மா முதல் அற்ப எறும்பு வரை உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் மொத்த ஜீவராசியில் வந்து வாழ்கின்றார். அவர் இருந்து கொண்டே இருக்கின்றார். எல்லா அவர் இருந்தாதான் இந்த ஆத்மா வந்து இயங்குமே. அவர் இல்லை என்றால் இந்த ஆத்மா வந்து நன்னிலை அடையாது, இயங்கவும் இயங்காது. எல்லா உயிரினங்களுக்கும் பிரம்மாவால் புறசக்தியாலும் தோற்றுவிக்கப்படுகின்றன இல்லையா? சோ இந்த பகிரங்க சக்திகளால் தான் வந்து இவர்கள் எல்லாமே படைக்கப்படுகின்றார் என்பதை நாம பார்த்துட்டே வரோம். ஆனால் பகவான் தான் அனைவருக்கும் ஆதியான தந்தையாவார். பரமபுருஷர் ஒவ்வொரு ஜீவராசிக்கு இடையில உறவு தந்தைக்கும் மகனுக்கும் உள்ளதை போன்ற ஒரு அன்பு உள்ளதை போன்று உறவாகும். சமத்துவ உறவு கிடையாது. அதாவது நம்ம ஒரு மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பே வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது தாய் தந்தை அப்படி நாம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பிள்ளை என்ன எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உறவு முறை மேலானவர்களுக்கு கீழ்பட்டவர்கள் உள்ள உறவாகும் இல்லையா? அதாவது நல்ல இருக்கப்பட்டவங்க கீழே வந்து வேலையை செய்பவர்கள் வந்து அது இருக்கப்பட்டவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் தான் வேலை செய்வாங்க. அது போன்றதாகும் ஆக்சுவலி. சோ ஆனால் மேலானவர்களுக்கும் கீழ்பட்டவர்களும் உறவு ஆகும். பிரம்மா முதல் இந்திரன் வரையுள்ள ஜீவராசிகள் எவ்வளவு சிறந்தவர்களாக இருப்பினும் அவர்கள் பரமபிதாவுக்கு கீழ்ப்படிந்த அதாவது நித்திய தொண்டு ஆற்றுபவர்கள் ஆவர் இல்லையா? பகவானுக்கு எப்பொழுதுமே அவர்கள் நித்திய தொண்டு ஆற்றுகிறார்கள். எல்லா ஜட இயற்கை குணங்களுக்கு மூல பிறப்படமாக இருக்கிறது வந்து ஜடத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருந்தா இருக்கோம். பௌதிக இயற்கை மகத்தத்துவமாக மாறுகின்றது, மகத்தத்துவத்திலிருந்து அகங்காரம் உருவெடுக்கின்றது. இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சிருந்தா வந்தோம். அதுதான் மகத்தத்துவமாகும். ஜீவராசிகள் தங்களுடைய முழு கர்மங்களுக்கேற்ப தாயான ஜட இயற்கையில் அளிக்கப்படும் உடல்களை ஏற்று இல்லையா நம்முடைய முந்தைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு சோ தாய் என்ன செய்கிறார், இந்த பூமி தாய் நம்மள வந்து நமக்கு அந்த விதையை ஏற்று நமக்கு வந்து பிறவி எடுக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து வழங்குகிறார். நாமளும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கின்றோம் இல்லையா? அனைத்து ஜீவராசிகளுமே. சோ ஜீவராசிகள் தங்களுடைய முழு கர்மங்களுக்கேற்ற தாயான ஜடையர்கள் அளிக்கப்படும் உடல்களை இங்க நம்முடைய கர்ம பலனுக்கேற்றவாறு ஒரு குறிப்பிட்ட உடலை நாம் அடைகின்றோம். இந்த மாதிரி கண்கள், காது, அதுக்கப்புறம் ஹைட்டு, கலர், இது எல்லாமே வந்து நம்முடைய கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து நம்முடைய முன்ஜென்ம கர்மங்களால தான் விளைகின்றது. சோ ஜட உடல் பிறக்கின்றன. ஜட உடல் இயற்கையினால் அழிக்கப்படுகின்றது இல்லையா? மறைந்த பிறகு இங்கேயே வந்து நாம எரிச்சிடறோம், புதைச்சிடறோம் எல்லாமே இல்லையா? சோ இங்கேயே வந்து எல்லாமே வந்து இந்த இயற்கையில நடக்கின்றது. ஆனால் ஆத்மாவோ பரமபுருஷரின் பின்ன பகுதியாகும் இல்லையா? அவரிடமிருந்து தோன்றியவர்கள் நாம் எல்லாருமே ஆத்ம ரூபத்துல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், இந்த ஒரு ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். ததோ வயம் மத் பிரமுகா யத் அர்த்தஹே அர்த்ததே பபு விதாத்மனஹ கரவாம கிம் தே த்வம் நாஹ ஸ்வ சக்ஷுஷு பரிதே சக்தயா தேவ கிரியார்த்தே யத் அனுக்ரஹானாம்
பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ததோ வயம் மத் பிரமுகாயத்தர்த்தே பபூவிமாத்மன் கரவாம கிம் தே தம் ந ஸ்வசசு பரிதேஹி சக்தியா தேவ கிரியார்த்தே யத் அனுக்கிரகாணாம் தத எனவே வயம் நாங்கள் அனைவரும் மத் பிரமுகா மொத்த பிரபஞ்சமான மகத் தத்துவத்திலிருந்து வரும் எத் அர்த்தே எந்த நோக்கத்திற்காக பபுவீம படைக்கப்பட்டது ஆத்மன் பரம ஆத்மாவே கரவாம செய்வது கிம் எதை தே உங்கள் தொண்டு தோம் தாங்கள் எங்களுக்கு ஸ்வசசு சொந்த திட்டம் பரிதேகி எங்களுக்கு கொடுங்கள் சக்தியா செயலாற்றும் சக்தியை தேவ பகவானே கிரியே அர்த்தே செயல்படுவதற்கு எதிலிருந்து அனுக்கிரகானம் அனுகிரகம் பெற்றவர்களின் மொழிபெயர்ப்பு. பரமாத்மாவே துவக்கத்தில் மொத்த பிரபஞ்ச சக்தியான மகத்தத்துவத்திலிருந்து படைக்கப்பட்ட நாங்கள் செயல்பட வேண்டிய வழிமுறையை தயவு கூர்ந்து எங்களுக்கு அருளுங்கள். தயவு கூர்ந்து பக்குவமான அறிவையும் ஆற்றலையும் கூட அருள வேண்டும். இதனால் பின்தொடரும் சிருஷ்டியின் வெவ்வேறு இலாக்காக்களில் உங்களுக்கு எங்களால் தொண்டு செய்ய முடியும். பொருளுரை பகவான் உலகை படைத்து அதில் ஜீவராசிகளை புகுத்துகிறார். பிறகு ஜீவராசிகள் செயல்பட துவங்குகின்றன. இச்செயல்களுக்கு பின் திவ்யமான திட்டம் ஒன்றுள்ளது. புலன் நுகர்வை அனுபவிக்க விரும்பும் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அந்த வாய்ப்பை அளிப்பதுதான் திட்டம். ஆனால் சிருஷ்டிக்கு பின்னால் மற்றொரு திட்டமும் உள்ளது. அதாவது ஜீவராசிகள் தங்களுடைய சுய புலனின்பத்தில் ஈடுபடாமல் பகவானின் உன்னத புலனின்பத்திற்கு உதவுவதற்காகவே படைக்கப்பட்டுள்ளனர் என்பதை அவர்கள் உணரச் செய்வதே அத்திட்டம். இது ஜீவராசிகளின் இயற்கையான நிலையாகும். இரண்டற்ற ஒருவரான பகவான் தமது உன்னத இன்பத்திற்காக பலவாக விரிவடைகிறார். விஷ்ணு தத்துவங்கள், ஜீவ தத்துவங்கள் மற்றும் சக்தி தத்துவங்கள், பரமபுருஷர், ஜீவராசிகள் மற்றும் வெவ்வேறு சக்திகள் ஆகிய எல்லா விரிவுகளும் ஒரே பரமபுருஷரிலிருந்துதான் வருகின்றனர். ஜீவ தத்துவங்கள் விஷ்ணு தத்துவங்களிலிருந்து விரிக்கப்பட்ட விரிவங்கள் ஆவர். இவ்விரு தத்துவங்களுக்கும் இடையில் முக்கிய வேறுபாடுகள் உள்ளன என்றாலும் அவர்கள் அனைவரும் பரமபுருஷரின் உன்னத புலனின்பத்திற்காகவே உள்ளனர். ஆனால் சில ஜீவராசிகள் பரம புருஷரை போல் ஜட இயற்கையை அடக்கியாள விரும்புகின்றனர். தூய ஜீவ தத்துவங்களை இத்தகைய இயல்புகள் எப்பொழுது ஏன் பற்றி கொண்டன? விடை பின்வருமாறு. ஜீவ தத்துவங்களுக்கு மிகச்சிறந்த சுதந்திரம் உண்டு. இச்சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்ததால் சில ஜீவராசிகள் பிரபஞ்ச சிருஷ்டியின் சூழ்நிலைகளில் சிக்கிக் கொண்டனர். எனவே அவர்கள் நித்தியமாக பந்தப்பட்ட ஆத்மாக்கள், நித்திய பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். வேத ஞானம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பளிக்கிறது. இவ்வுன்னத அறிவை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்ய வேண்டும் என்ற உணர்வை திரும்ப பெறுவார்கள். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு இடையிலுள்ள தேவர்கள் பகவானுக்கு தொண்டு செய்யும் தூய உணர்வை விருத்தி செய்து கொண்டுள்ளனர். அதே சமயம் தொடர்ந்து பௌதிக சக்தியை அடக்கியாளவும் அவர்கள் விரும்புகின்றனர். இத்தகைய கலப்படமான உணர்வு ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவை பிரபஞ்ச விவகாரங்களை ஆளும் பதவியில் வைக்கிறது. தேவர்கள் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு தலைவர்களாக உள்ளனர். அரசாங்க சிறைச்சாலைகளில் உள்ள பழைய கைதிகள் சிலரிடம் பொறுப்புள்ள சிறை கூட நிர்வாக வேலை ஒப்படைக்கப்படுகிறது. எனவே முன்னேற்றமடைந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களான தேவர்கள் பௌதிக சிருஷ்டியில் பகவானின் பிரதிநிதிகளாக செயல்படுகின்றனர். இத்தகைய தேவர்கள் ஜட உலகில் உள்ள பகவத் பக்தர்கள் ஆவர். ஜட சக்தியை அடக்கி ஆள வேண்டுமென்ற
பௌதீக ஆசையிலிருந்து முழுமையாக விடுபடும் பொழுதே அவர்கள் தூய பக்தர்களாகி பகவானுக்கு தொண்டு செய்யும் ஆசையை தவிர மற்ற ஆசைகளை திறந்து விடுகினர். எனவே ஜட உலகில் ஏதேனும் பதவியை அடைய விரும்பும் ஜீவராசிகள் பகவானின் தொண்டில் அப்பதவியை நிறைவேற்ற ஆசைப்பட வேண்டும். இப்பதத்தில் தேவர்களால் உதாரணம் காட்டி விளக்கப்படுவது போல் இத்தகைய பதவிகளை நிறைவேற்றுவதற்கு ஒருவர் பகவானிடமிருந்து சக்தியையும் அறிவையும் வேண்டலாம். பகவானிடமிருந்து சக்தியையும் அறிவையும் பெறாமல் எதையும் ஒருவரால் செய்ய முடியாது. மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச என்று கீதையில் 15.15 பகவான் கூறுகிறார். ஞாபக சக்தி, அறிவு முதலானவையும் மறதியும் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் அமர்ந்துள்ள பகவானால் தான் அளிக்கப்படுகின்றன. புத்தியுள்ள மனிதன் பகவானின் உதவியை நாடுகிறான். பகவானும் தமது பல வகைப்பட்ட சேவைகளில் ஈடுபட்டுள்ள உண்மையான பக்தர்களுக்கு உதவுகிறார். ஜீவராசிகளின் கடந்த கால செயல்களுக்கேற்ப வெவ்வேறு உயிரினங்களுக்கிடையில் அவர்களை படைக்கும் கடமை தேவர்களிடம் பகவானால் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இங்கு அறிவையும் சக்தியையும் வேண்டுகின்றனர். அதுபோலவே எந்த ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவும் திறமையுள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பகவத் தொண்டில் ஈடுபட்டு படிப்படியாக பௌதிக சிக்கல்களிலிருந்து விடுபடுகலாம். ஆன்மீக குரு பகவானின் பிரதிநிதியாவார். எனவே அவரது உபதேசத்தின்படியில் செயல்படுபவர் புத்தியோகத்தில் செயல்படுகிறார் என்பதை கீதை பின்வருமாறு விளக்குகிறது. வியவசாத்மிகா புத்தர் ஏகக குரு நந்தன பகுஷாகி அனந்தாஷ்ட புத்தயோ வியவசாயினாம். ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டத்தின் மைத்திரேயருடனான விதுரரின் உரையாடல்கள் எனும் தலைப்பை கொண்ட 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெற்றன. பிரபுபாதா ஜெய். ஜெய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் பதம். ததோபயம் மத் பிரமுகா யத் அர்த்தே பபு விவாத்மனஹ கரவாம கிம்தே ஸ்வம் நாஹ ஸ்வ சக்ஷு பரிதேஹி கர்த்தயா தேவ கிரியார்த்தே யத் அனுகிரகானாம். ஸோ இந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து எவ்வாறு உங்களுக்கு நாங்க திருத்தண்டு புரிய முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து தேவர்கள் வந்து வைக்கிறார்கள். அதுதான் இந்த சாராம்சம் இந்த ஸ்லோகத்தினுடையது. தத எனவே வயம் நாங்கள் அனைவரும் மத் பிரமுகா மொத்த பிரபஞ்சம் மகத்துவம் இதிலிருந்து வரும் யத் அர்த்தே எந்த நோக்கத்திற்காக பபூமி படைக்கப்பட்டது ஆத்மனக பரம ஆத்மாவே கரவாமக செய்வது கிம் எதை தே உங்களது தொண்டு துவம் நாங்கள் நா எங்களுக்கு ஸ்வ சக்ஷுஷு சொந்த திட்டம் பரிதேகி எங்களுக்கு கொடுங்கள் சக்தையா செயலாற்றும் சக்தியை தேவ பகவானே கிரியா அர்த்தே செயற்படுவதற்கு எதிலிருந்து அனுகிரகானாம் அனுகிரகம் பெற்றவர்களின். சோ இந்த பொருளுரையில வந்து தேவர்கள் வந்து பகவானை பார்த்து குறைக்கின்றார்கள். அதாவது பரமாத்மாவே துவக்கத்தில் மொத்த பிரபஞ்ச சக்தி வந்து மகத்துவத்திலிருந்து தான் படைக்கப்படுகின்றது இல்லையா. நாங்கள் செயற்பட வேண்டிய வழிமுறையை தயவு செய்து இல்லையா, இவர்கள் தேவர்கள் எல்லாம் என்னென்ன செயல்களில் அவர் ஈடுபட வேண்டும் என்ற அந்த இதெல்லாமே வந்து அவர்களிடத்துல வந்து கேட்டுக்கொள்கிறார்கள். பகவானிடத்தில் தயவு கூர்ந்து எங்களுக்கு அருளுங்கள், தயவு கூர்ந்து பக்குவமான அறிவையும் ஆற்றலையும் கூட அருள வேண்டும். பக்குவமான அறிவு கண்டிப்பா தேவை ஒருத்தருக்கு. அறிவு நாலேஜ் இருந்தா மட்டும் பத்தாது, அதை வந்து எவ்வாறு உபயோகப்படுத்தணும்ன்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அதனால பக்குவமான அறிவு அதுல இருந்து தான் வருது, அது பயிற்சியால மட்டும்தான் வரும். ஆற்றலையும் கூட அருள வேண்டும். இதனால் பின்தொடும் சிருஷ்டியின் வெவ்வேறு இலாக்காக்கள் இருந்து உங்களுக்கு எங்களால் வந்து துண்டு செய்ய முடியும். ஸோ பகவான் வந்து இந்தந்த டிபார்ட்மெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கார். அந்தந்த டிபார்ட்மெண்ட் இல்லையா, அந்தந்த நிலைகள் இலாக்காக்கள் இருந்து அவர்கள் வந்து தத்தம் செயல்களை அவர்கள் செயல்படுத்த வேண்டியதுதான். ஸோ பொருள் உரை
பகவான் உலகை படைத்து அதில் ஜீவராசிகளையும் புகுத்துகிறார் இல்லையா? கர்ப்போதகசாய் விஷ்ணு, அதுக்கப்புறம் அந்த சிரோதகசாய் விஷ்ணுவால் ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளுமே அவர் உட்புகுந்திருக்கிறார். பிறகு ஜீவராசிகள் செயற்பட துவங்குகின்றன இல்லையா? நாம் எல்லாருமே கோயிங் இன்டு தி ஆக்ஷன். சோ கர்மங்கள் செய்ய நம்ம பழகியவர்கள் தான். சோ இச்செயல்களுக்கு பின் திவ்யமான திட்டம் ஒன்று உள்ளது. சோ புலன் நுகர்வை அனுபவிக்க விரும்பும் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அந்த வாய்ப்பை அளிப்பதுதான் அது திட்டம். சோ யாருக்கு இந்த பிறவி வழங்கப்படுகின்றது என்றால் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சோ நாம் எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு வந்திருக்கிறோம்னா கொஞ்சமனா நமக்கு கூட புலன் நுகர்வு செயல் இருந்ததால் தான் நாம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து திரும்பி வந்துகிட்டே இருக்கும். எஸ், புலன் நுகர்வு என்பதை நாம தவிர்க்க வேண்டிய ஒன்று. சோ ஆனால் சிருஷ்டிக்கு பின்னால் மற்றொரு திட்டமும் உள்ளது. இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு பின்னாலும் வந்து வேறு ஒரு தோட்டம் இருப்பதாக பகவான் இந்த இடத்துல விளக்குகிறார். அதாவது ஜீவராசிகள் தங்களுடைய சுய புலன் இன்பத்தில் ஈடுபடாமல் பகவானின் என்னத புலன் இன்பத்திற்கு உதவு இல்லையா? the senses, we have to satisfy the senses of the கிருஷ்ணா, அதாவது ரிஷிகேஷா இல்லையா? அதற்காக தான் புலன்களை கட்டுப்படுத்துபவரே பகவான் தான் இல்லையா? சோ புலன்களுக்கு அதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா அதனாலதான் கோவிந்தர் இல்லையா? பசுவுக்கும் மற்றும் வந்து புலன்களுக்கும் வந்து சுகத்தை கொடுப்பவர் யார் என்றால் பிளெஷர் பொட்டன்சி யார் என்ன கோவிந்தா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பகவானுக்கு இந்த நாமங்கள் எந்தெந்த காரணங்களுக்காக விளக்கப்படுகின்றது. சோ ஜீவராசிகள் தங்களுடைய சுயநலத்திற்காக வந்து அவர்கள் வந்து இந்த புலன் இன்பத்தில் அவர்கள் ஈடுபடாமல் பகவானுடைய புலன்களை திருப்தி செய்வது இல்லையா? அந்த நிலையில் தான் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதற்காக தான் இந்த ஜீவன்களை எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றதே. சோ படைக்கப்பட்டன என்பதை அவர்கள் உணரச் செய்வதே அத்திட்டம். அதற்கு தான் பக்தி இல்லையா? அது ஜீவராசிகளின் இயற்கையான நிலையாகும். இரண்டற்ற ஒருவனான இது அத்வைதம். பகவான் தமது உன்னத இன்பத்திற்காக பலவாக விரிவடைகின்றார். எதற்கு பகவான் இத்தனை வை இஸ் எக்ஸ்பேண்டிங் இல்லையா? சோ அந்தந்த நிலையில இருந்து கொண்டு அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய விரிவங்கங்களால் அங்கங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய இதெல்லாமே அவர் வந்து ஏற்றுக்கொள்கின்றார். அவர்களுக்கும் வந்து அருள் பாலிக்கின்றார். அதனால்தான் அத்தனை விரிவங்கங்கள் இல்லையா? ஒரே ஒரு ரூபத்தை கொண்டு எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? இன்னைக்கு எனக்கு ஏதோ கஷ்டம் இருக்கும், நான் கிருஷ்ணான்னு கூப்பிடுவேன், பத்மா மாதாஜியும் கிருஷ்ணான்னு கூப்பிடுவாங்க. சோ பகவான் எங்க போவார் ஒரே ரூபத்தை வச்சுட்டு இல்லையா? முடியாது. அதனாலதான் அவருடைய விரிவங்கங்கள் அநேக நிலைகள் வெவ்வேறு ரூபங்கள்லயும் வந்து நமக்கு வந்து அப்ரோச் இருக்கும் இல்லையா? சோ பகவான் சுயம் அந்த ரூபத்திலே வருவார். யாரோ ஒரு மனிதர் மூலியமாகவும் நமக்கு அந்த அந்த ப்ராப்ளம்ல இருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய மார்க்கத்தை வந்து நமக்கு வந்து வழங்க வல்லவர் பகவான். அதனால்தான் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன் அப்படின்னு அந்த நிலையை நாம உணரும் பொழுது ஒவ்வொரு ஜீவனுக்குமே நாம வந்து கண்டிப்பாக மரியாதை என்பதை வழங்க வேண்டும் இல்லையா? the respect for individuals should be always maintained. அது கண்டிப்பா நம்ம செய்யணும் இல்லையா? ஏற்ற தாழ்வுகள் எல்லாமே நம்முடைய கர்ம பலன்களால் வந்தது. ஆனா அதற்காக அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய பரமாத்மாவை நாம என்றைக்குமே அவமானம் செய்யக்கூடாது. அது மிக தவறாகும். சோ இரண்டற்ற ஒருவரான பகவான் அத்வைதம் இல்லையா? தமது உன்னத இன்பத்திற்கு பலவாக விரிவடைகின்றார் இல்லையா? சோ நாம ஒருத்தருமே இண்டிவிஜுவலா தான் நம்ம பக்தியை செலுத்துறோம் இல்லையா? எல்லாருடைய பக்தியுமே பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். அவரவர்களுடைய பக்திக்கான அக்கௌண்ட்டும் இல்லையா? நாம் ஆற்றக்கூடிய கர்ம பலன் எல்லாமே வந்து நம்முடைய அக்கௌண்ட்ல கரெக்டா இது புண்ணியம் இது பாவம் இது எல்லாமே வந்து டீட்டெயிலா எழுதி வைக்கிறார். நாம் ஆற்றிருக்கக்கூடிய நற்கர்மங்கள் இல்லையா? அனைத்துமே வந்து ஜாட் டவுன் பண்றது. ஒரே ஒண்ணு கூட விட்டு இருக்க மாட்டார். எல்லாத்தையுமே வந்து அவர் பக்குவமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கௌண்ட் பேலன்ஸ் எப்படி நம்ம மெயின்டைன் பண்றோமோ அது மாதிரி நீட்டா எழுதி வச்சிருக்கார். சோ நம்ம வந்து தெரியாம நம்ம மறந்திருக்கலாம் நம்ம செய்த தவறை. ஆனால் பகவான் அதுவும் வந்து அந்த பாவ கணக்குல கண்டிப்பா அக்கௌண்ட் ஆயிருக்கும். அதனால விஷ்ணு தத்துவங்கள் அதாவது விஷ்ணு தத்துவங்கள் என்பதும் நம்ம வந்து படிக்க போறோம் நாளைக்கு. அதை பத்தி நம்ம நீட்டா விஷ்ணு தத்துவாஸ் அப்படின்னாக்கா எதையாவது நம்ம வந்து இந்த அதாவது ஒரு சக்தி ரூபத்துல இருந்து கொண்டு இல்லையா சாந்தினி அந்த நிலையிலிருந்து செய்யக்கூடிய பலராம் ஆல்சோ இஸ் சக்தி ஸ்வரூபம் தான் அவருடைய விரிவங்கம் இல்லையா பகவானுடைய விரிவங்கம். இந்த சாந்தினி பொட்டன்சி அதுதான் வந்து விஷ்ணு தத்துவங்கள் என்று நம்ம பார்க்க போகிறோம். ஜீவ தத்துவங்கள் எல்லாம் நாம தான் இல்லையா. மற்றும் சக்தி தத்துவங்கள் அதாவது வெவ்வேறு சக்திகள் வெவ்வேறு நிலைகளை பற்றி பகவானுடைய விரிவங்கங்கள் ஆகிய எல்லா விரிவுகளும் வந்து ஒரே பரமபுருஷரிலிருந்து தான் வருகின்றது. ஏனென்றால் அவருடைய விந்துலிருந்து தான் நாம் எல்லோருமே இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுகின்றோம் என்பதை படிச்சுட்டே வரும் இல்லையா. ஜீவ தத்துவங்கள்
விஷ்ணு தத்துவங்களிலிருந்து வேறு விவரிக்கப்பட்ட விரிவங்கங்களாகும். அவரிலிருந்து தோன்றியவை நாம் எல்லாருமே. இவ்விரு தத்துவங்களுக்கும் இடையில் முக்கிய வேறுபாடுகள் உள்ளன என்றாலும் அவர்கள் அனைவரும் பரமபுருஷனின் உன்னத புலனின்பத்திற்காகவே உள்ளனர். அவர்தான் நம்ம உடல்ல இருந்தாலும் நாம் எதையாவது ஒரு சந்தோஷமான சூழலை நாம் அனுபவிக்கின்றோம் என்றால் முதலில் பகவான் தான். ஹீஸ் த சுப்ரீம் பர்சன், ஹீஸ் த சுப்ரீம் என்ஜாயர். அதுக்கப்புறம் தான் நாம செகண்டரி என்ஜாயர் அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில ஜீவராசிகள் பரம புருஷரை போல ஜட இயற்கையை அடக்கியாள விரும்புகின்றனர் இல்லையா? சோ எப்பவுமே நமக்கு இந்த குவாலிட்டி உண்டு. நம்முடைய அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு அது. தூய ஜீவராசிகளை ஜீவ தத்துவங்களை இத்தகைய இயல்புகளுக்கு எப்பொழுதும் ஏன் பற்று கொண்டன? விடை பின்வருமாறு. ஏன் நாம் எல்லாருமே இப்படி இருக்கோம், எதற்கு நம்ம இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்றது. ஜீவ தத்துவங்களுக்கு மிகச்சிறந்த அதாவது சுதந்திரம் உண்டு இல்லையா? நமக்கு அந்த ஸ்மால் அதாவது இண்டிபெண்டன்ஸ் இல்லையா? ஒரு சிறிய நமக்கு சுதந்திரத்தை பகவான் கொடுத்திருக்கார். ஒரு செயலை எவ்வாறு நாம ஆற்ற முடியும் என்பது. அதை கொண்டுதான் நாம இந்த மாதிரியான நிலைகளை இச்சுதந்திரத்தை நாம துஷ்பிரயோகம் செய்வதால் சில ஜீவராசிகள் பிரபஞ்ச சிருஷ்டியின் கீழ் சூழ்நிலைகளுக்கு சிக்கிக் கொள்கின்றன. அதாவது நாம அந்த மாதிரியான அகங்காரத்தோல நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நம்மளை இந்த பௌதிக வாழ்க்கையில் சிக்க வைத்து விடுகின்றது. ஒரு பொம்மலாட்டத்துல எப்படி அந்த கயிறு இருக்கோ அந்த பொம்மை மாதிரிதான் நாம பாத்தீங்கன்னாக்கா அந்த சூழல்ல நாம சிக்கி கொண்டு கஷ்டப்படுறது எல்லாமே. சோ எனவே அவர்கள் நித்தியமாக பந்தப்பட்ட ஆத்மாக்கள், நித்திய பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் இல்லையா? பக்தர்கள் கிடையாது, பக்தர்கள் அது. சோ நித்திய பக்தர்களாக நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சம் அறியாமை என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சுபாவமே இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இங்கே பிறக்கக்கூடியவங்க அனைவருமே இருளில் தான் பிறக்கின்றோம். அந்த இருளுக்கு இருக்கக்கூடிய அந்த அறியாமையினால நாம் என்ன செய்கின்றோம்? நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே மாயையின் கட்டுப்பாட்டால் தான் நாம் செயல்படுகின்றோம். அவ்வாறு மகாமாயினுடைய அந்த செயலில் இருக்கும் பொழுதே நாம பக்தர்களாக தான் இருக்கின்றோம் இல்லையா? நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே நம்மளை பந்தப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. வேத ஞானம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பளிக்கின்றது இல்லையா? வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நம்ம அதனுடைய நோக்கத்தை உணர வேண்டும் இல்லையா? நம்ம 15வது சாப்டர் புருஷோத்தம யோகத்துல பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ வேதம் 15.15 ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கின்றது? வேதங்கள் அனைத்து வேதங்கள் மேல அறியப்பட வேண்டிய எல்லாம் வேதங்களுடைய நாயகனும் அவர்தான். அவரை நாம் உணர்றதுக்காக தான் இந்த வேதங்களே. சோ அதனுடைய நோக்கம் கூட அதுதான். ஆனா அதை தவிர்த்து நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய சுய லாபத்திற்காக அத்தகைய வேத ஞானத்தை நாம பயன்படுத்தி கொள்கின்றோம். அது இந்த பௌதீக லாபத்திற்காக தான் நாம செயல்படுத்துகின்றோம். அது தவறு. வேத ஞானத்தை நாம ஆன்மீக பாதையில் முன்னேறத்திற்கான அத்தகைய செயலில் நாம் ஈடுபடும் பொழுது இல்லையா? பகவானுக்கு பக்தி தொண்டு எதையுமே எதிர்பார்க்காமல் நாம் ஆற்றக்கூடிய அந்த நற்கர்மங்கள் நமக்கு நல்வழியை வகுக்கின்றது. நாம் அதே இந்த பௌதீகத்துல நாம திருப்தி கொள்ளணும் இல்லையா? இங்கே சுகிக்கணும் என்று நினைத்து கொண்டு நாம பக்தி கொள்ளும் பொழுது அந்த பலன்களையும் பகவான் நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? ஆனா அதை நம்ம இன்னும் கட்டுண்ட வாழ்வையில் நமக்கு நிரந்தரமான ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சோ எவ்வாறு நாம அந்த செயலை எடுத்து செல்கின்றோம், அந்த சிறு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி இல்லையா? நம்ம மனதை எப்படி எடுத்து செல்கின்றோம், அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. சோ பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டு செய்ய வேண்டும் என்ற உணர்வை திரும்ப பெறுவார்கள். சோ நாம இந்த அறிவை பயன்படுத்தும் பொழுது அந்த நோக்கத்தை உணர்ந்து கொண்டு அத்தகைய அறிவை நாம பயன்படுத்தும் பொழுது பகவானுடைய நித்திய தொண்டிற்காக மட்டும்தான் இந்த வேத அறிவை நாம பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த மனசை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். சோ பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு இடையில் உள்ள தேவர்கள் பகவானுக்கு தொண்டு செய்யும் தூய உணர்வை விருது செய்து கொண்டுள்ளனர். அவங்க செய்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் தான் அவர்கள் தேவர்கள், நாம இன்னும் மனிதர்களாகவே இருக்கின்றோம். அதே சமயம் தொடர்ந்து பௌதீக சக்தியை அடக்கியாளவும் அவர்கள் விரும்புகின்றனர். இத்தகைய கலப்படமான உணர்வு ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவை பிரபஞ்ச விவகாரங்களை ஆளும் பதிவில் வைக்கின்றது. தேவர்கள் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு தலைவர்களாக உள்ளனர் இல்லையா? நமக்கு எல்லாமே நாம எப்படி அடுத்தவங்களை ஆளணும்னு நினைக்கிறோமோ நம்மள ஆள்றதுக்கு தேவர்கள் இருக்கிறார்கள். இதை நாம தெரிஞ்சுக்கணும். அரசாங்க சிறைச்சாலையில் உள்ள பழைய கைதிகள் சிலரிடம் பொறுப்புள்ள சிறை கூட நிர்வாக வேலை ஒப்படைக்கப்படுகின்றது. சோ அதற்கு ஒப்பாக இந்த இடத்துல ஓமையாக சொல்லியிருக்கார் நம்ம பிரபுபாதர். சோ வெரி குட் பீப்புள் இல்லையா? ஹை குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கையில தான் நம்ம
அதாவது கீழா இருக்கக்கூடிய நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து அந்த சுதந்திரத்தை வந்து கொடுத்திருக்காங்க. எனவே முன்னேற்றம் அடைந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களான தேவர்கள் பௌதிக சிருஷ்டியில் பகவானுக்கு பிரதிநிதிகளாக செயற்படுகின்றனர். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லையா? எவ்வாறு குரு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவோ அதே மாதிரிதான் தேவர்களும் வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் இந்த பிரபஞ்சத்துல அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்புகள் இருந்து அவர்கள் வந்து செயல்படுகிறார்கள். இத்தகைய தேவர்கள் ஜட உலகில் உள்ள பகவத் பக்தர்கள் ஆவர். ஜட சக்தியை அடக்கி ஆள வேண்டும் என்ற பௌதிக ஆசையிலிருந்து முழுமையாக விடுபடும் பொழுது அவர்கள் தூய பக்தர்களாகி பகவானுக்கு தொண்டு செய்யும் ஆசையை தவிர மற்ற ஆசைகளை துறந்து விடுகின்றனர். இது தேவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் அதேதான் இல்லையா? எப்பொழுது நாம் இதை உணர்கின்றோமோ, நம்முடைய கடமை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது பகவானுடைய தூய பக்தி தொண்டில் நாம எப்பொழுதுமே நிலை பெறுவதற்கான மார்க்கத்தை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். தூய பக்தர்கள் ஆகின்றோம். ஜட சக்தியை அடக்கி ஆள வேண்டும் என்ற பௌதிக ஆசையிலிருந்து முழுமையாக விடுபடும் பொழுது அவர்கள் தூய பக்தர்களாகி பகவானுக்கு தொண்டு செய்யும் ஆசையை தவிர மற்ற ஆசைகளை எல்லாம் அவர்கள் துறந்து விடுகிறார்கள். நாமும் இத்தகைய நிலையை தான் அடைய வேண்டும். இதுதான் அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. சோ நம்முடைய இந்த பௌதிக செயல்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அனைத்தும் பகவானுக்காக ஆற்றுகின்றோம் என்று நினைத்து கொண்டு நாம அந்த செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் பந்தப்படாமல் நாம வந்து நம்முடைய காரியங்களை நாம இட்டு செல்ல வேண்டும். எனவே இப்பதத்தில் தேவர்களால் உதாரணம் காட்டி அதாவது விளக்கப்படுவது போல இத்தகைய பதவிகளை நிறைவேற்றுவதற்கு ஒருவர் பகவானின் சக்தியையும் அறிவையும் வேண்டலாம் இல்லையா? சோ தேவர்கள் வந்து பகவானிடத்தில் வந்து சக்தி மற்றும் அறிவை வேண்டி பெற்றவர்கள். சோ அந்த தேவ பதவிகளை வந்து அவர்கள் வகிக்கிறார்கள். பகவானது சக்தியையும் அறிவையும் பெறாமல் எதையும் ஒருவரால் செய்யவே முடியாது. மத் ஸ்மிருதி ஞானம் அபோகம் ச என்ற கீதையில வந்து அதாவது வேத ஞானம் அவர்தான், வேதத்தினுடைய இலக்கும் அவர்தான் அப்படிங்கிறது இல்லையா? புருஷோத்தமராக கொண்டாடப்படுகின்றார் பகவான் இல்லையா? சோ அனைத்து வேதங்களால் வந்து வழிபடக்கூடியவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். சோ அதனால்தான் புருஷோத்தமா என்று அவருக்கு நாம் புருஷர்களிலே உத்தமமானவர். ஞாபக சக்தி, அறிவு முதலியான மறதி ஒவ்வொருவருடைய இதயத்திலும் அமர்ந்த பகவானால் தான் அளிக்கப்படுகின்றது. நமக்கு ஞாபக சக்தியும் பகவான் கிட்ட இருந்தான் வருது, மறதியும் வந்து பகவான் கிட்ட இருந்தான் வருது இல்லையா? ஞானமும் பகவான் கிட்ட இருந்துதான் வருது. அனைத்துமே அவர் நம்ம ஹிருதயத்திலிருந்து நமக்கு வந்து வழி நடத்துகிறார். சோ மறதியும் சோ புத்தியுள்ள மனிதன் பகவானின் உதவியை நாடுகின்றான் இல்லையா? கண்டிப்பா நம்ம அவருடைய உதவிதான் நாட வேண்டும். நமக்கு அவரை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வந்து சகாயம் புரிபவர்கள் யாருமே கிடையாது. சோ அவர் நமக்கு ஒரு சகாயம் வந்து நம்ம பெறுகின்றோம் என்றால் அது அவருடைய அப்ரூவல் இருந்தது நமக்கு ஒரு சகாயமே வருது. யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு உதவி செய்கின்றார் என்றால் நம்ம வேண்டுதலை பகவான் அவர் மூலியமாக நமக்கு வந்து அந்த உதவியை வந்து அதாவது நமக்கு புரிகின்றார், அது நிறைவு செய்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பகவானும் தமது பல வகைப்பட்ட சேவைகளில் ஈடுபட்டுள்ள உண்மையான பக்தர்களுக்கு உதவுகின்றார். சோ ஜீவராசிகள் கடந்த கால செயல்களுக்கேற்ப இல்லையா, முந்தைய பிறவியினுடைய செயல்களுக்கேற்ப வெவ்வேறு உயிரினங்களுக்கு இடையில் அவர்களை படைக்கும் கடமை தேவர்களினம் பகவானால் ஒப்படைக்கப்பட்டுள்ளது இல்லையா? அதுல சீஃபா யாராவது படைக்கிறதுல வந்து பிரம்மர். சோ தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இங்கு அறிவையும் சக்தியையும் வேண்டுகின்றனர் இல்லையா? சோ சக்தியும் இல்லாம அறிவும் இல்லாம நம்மளை எப்படி ஆளுவாங்க இல்லையா? ஒரு மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்க வந்து 15 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகுதான் ஒரு மேனேஜ்மெண்ட் பொசிஷனுக்கே போறோம் இல்லையா? எடுத்த உடனே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்துட்டா கூட முதல்ல போயிட்டு வந்து ஜாயின் ஆனக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இது வந்து ரோல் வந்து ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சீனியர் சாஃப்ட்வேர் என்ஜினியர், அதுக்கப்புறம் டீம் லீட், அதுக்கப்புறம் அசோசியேட் மேனேஜர் இல்லையா, சீனியர் மேனேஜர், அதுக்கப்புறம் லீடர்ஷிப், இப்படி ஹையஸ்ட் அந்த லெவலுக்கு வரைக்குமே போறோம் இல்லையா? சோ எடுத்த உடனே யாருக்கும் லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்கறது கிடையாது இல்லையா? ஆனா சில பேருக்கு அது கிடைக்கிறதுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு ஐஐடியில படிச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு நல்ல டிகிரி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அங்க கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லெவல்ல அவங்களுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனா அது எல்லாருக்குமே கிடைக்க பெறக்கூடியது கிடையாது. அது போல அவரவர்களுடைய புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு வெவ்வேறு நிலைகள். ஆனால் இந்த லோயஸ்ட்ல இருந்து தான் நம்ம ஹையஸ்டுக்கு போக முடியும் இல்லையா? அதே மாதிரி அந்த மேல இருக்கக்கூடிய அந்த பதவிக்கு அவருக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லையா? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு அதிகாரமும் கொடுக்கணும் இல்லையா? பவர் கொடுத்தாதான் அவருடைய சிக்னேச்சர் எதெல்லாம் அப்ரூவ் பண்ணணும்ன்றதுக்கு வந்து பவர் அவருக்கு வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு அந்த கம்பெனி ஓனர் தான் கொடுக்கணும் அந்த லீடர்ஷிப்புக்கு. அதே மாதிரிதான் பகவானும் இங்கே ஒரு பெரிய இந்த அதாவது பௌதிக இயற்கை எனக்கூடிய அந்த கம்பெனியை வந்து படைச்சிருக்கார் இல்லையா? இந்த கம்பெனில வந்து தேவர்கள் எல்லாமே ஒவ்வொரு
ஒரு பொசிஷன், அவங்களுக்கு எல்லாமே உயர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. அதற்கேற்ற பவரும் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் நம்மளை எல்லாருமே அவங்களால ரட்சிக்க முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இங்கு அறிவையும் சக்தியையும் வேண்டுகின்றனர். யாரிடத்தில்? எல்லாம் வல்ல இறைவனிடத்தில். அது போலவே எந்த ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவும் திறமையுள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டலில் கீழ் நம்ம கூட அதே மாதிரி ஒரு நிலையை வந்து அடையிறது யார் மூலியமானா ஒரு குருனுடைய அனுகிரகத்தினாலதான் நாமளும் வந்து மேன்மையான நிலையை வந்து அடைய முடியும். ஈடுபட்டு படிப்படியாக பௌதிக சிக்கல்களிலிருந்து நாம விடுபட்டு ஆன்மீக குரு வந்து பகவானின் பிரதிநிதி ஆவார் இல்லையா, ரெப்ரசன்டேட்டிவ். அவருடைய வழிநடத்துதல்ல நாம மேன்மையான இடத்துல வந்து அடைகின்றோம். எனவே அவரது உபதேசத்தின்படி செயற்படுபவர் புத்தி யோகத்தில், அதாவது பக்தியும் ஞானமும் கலந்த அந்த நிலையில் வந்து அவர்கள் செயல்படுகின்றார்கள் என்பது கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் இல்லையா. விவசாயாத்மிகா புத்திஹீர் ஏகேக குரு நந்தனா இல்லையா, அர்ஜுனரை பார்த்து அதாவது சொல்ற குரு நந்தனா, குரு வம்சத்தினவனே இல்லையா. சோ அதாவது விவசாயாத்மிக புத்திர் சிரமான அதாவது புத்தியை கொள் சோபர்மேன் இல்லையா. பகுஷாகி அனந்தஸ்தா புத்தையோ விவசாயியானாம், அதாவது அவருடைய வழிநடத்தல தான் நாம வந்து பக்குவமான ஒரு நிலையை வந்து நாம அடைய முடியும். ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டத்தின் மைத்ரேயருடனான விதுரரின் உரையாடல்கள் என்னும் தலைப்பை கொண்ட 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. வாஞ்ச கல்பதாரு ஹர்ஷ கிருப சிந்துபியேவ ச பதிதநாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.